हरे कृष्णा प्रभु जी। माताजी என்னங்க பிரபு? பிரணவ மந்திரம் ஆரம்பிச்சிருங்க. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சச்சூர்வுன்மீலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் येन பூதலே स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरो श्रीयुधपदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं श्रीकृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् सहगणललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्णकरुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपीश गोपिकाकान्त राधाकान्त नमोऽस्तुते। सप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्यदेवाय गो ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदन्याय कृष्णप्रेमप्रदायिते कृष्णाय कृष्णचैतन्य नामिने गौरद्वेष नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो विष्णुपदाय कृष्णप्रस्थाय हरे कृष्णा माताजी श्रीमदे भक्ति वेदांत स्वामिन् इति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाससात्यदेशतारिणे पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण प्रभु जी। हरे कृष्णा माताजी हरे कृष्ण। சரி, நான் ஒரு மங்களாச்சாரம் நினைக்கிறேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஹரே கிருஷ்ணா. வந்திருக்க எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு. இன்னைக்கு அத்தியாயம் 12 பக்தி யோகம் பக்தி சேவையில நம்ம 6வது ஸ்லோகத்தை இன்னைக்கு நம்ம படிக்க வேண்டியிருக்கு. ஹரே கிருஷ்ணா. சரி, இந்த நிகழ்ச்சி ஏற்படுகிற ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூருக்கு நாம் அனைத்து சார்பாகவும் சின்ன பிரார்த்தனை. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார சிவாசாதி கௌரவ கவுந்து விஜய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே. ஹரே ராம ராம ராம். படிக்குங்க மாதாஜி. 6-7. ஹரே கிருஷ்ணா. யார் படிக்கிறீங்க? प्रभु जी। ये तु सर्वाणि कर्माणि मयि सन्न्यस्य मत्पराः अनन्येनैव योगेन मां ध्यायन्त उपासते तेषाम् अहं समुत्तर्ता मृत्युसंसारसागरात् भवामि नासरात् पार्थ मय्यावेशिन चेतसाम्। हरे कृष्ण प्रभु। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நாம இந்த 6-7ல பாத்தீங்கன்னா
உருவாதி தன்மைகளை பத்தி ரொம்ப அழகா பகவான் ஒண்ணு வந்து அதாவது அவன் கேட்ட கேள்விக்கு ரொம்ப அழகா விளக்கம் கொடுத்துட்டு வர்றார். இப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னா வந்து எப்படி கொடுக்கணுன்றத ரொம்ப அழகா கொடுக்குறாரு பாருங்க. தங்களது எல்லா செயல்களையும் எனக்காக துறந்து பிறழாமல் என் மீது பக்தி செலுத்தி எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு எப்பொழுதும் என் மீது தியானம் செய்து தங்களது மனங்களில் என்னை நிறுத்தின்றார். எவரெல்லாம் என்னை வழிபடுகிறார்களோ பிரதாவின் மகனே அவர்கள் பிறப்பு இறப்பு என்னும் கடலிலிருந்து உடனடியாக காப்பாற்றுவனாக நான் இருக்கிறேன் என்றார். இந்த சம்சார சாகத்திலிருந்து கண்டிப்பா நான் காப்பாடுறேன். எப்படி கலங்கமற்ற பக்தி, அனநீய பக்தியை சொல்றார். இப்ப அந்த அனநீய பக்தியை நம்ம சொல்லும் போது எதிர்பார்ப்பு இல்லாத தூய பக்தி இல்லைங்களா? எந்த ஒரு அதாவது நம்ம கிரகசனா இருக்கலாம், ஒரு சன்னியாசியா இருக்கலாம், இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரம்மச்சாரி கூட இருக்கலாம், விரதம் இருக்கலாம். இப்ப இன்னைக்கு இருக்க பிரம்மச்சாரிகள் நிறைய பேர் பாத்தீங்கன்னா பிரம்மச்சாரி சொல்லிக்கிறாங்க, ஆனா வந்து அதை ஃபாலோ பண்றாங்கன்னு என்னன்னு தெரியாது. ஸோ அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப அதே நம்ம மாயாப்பூர்ல பாத்தீங்கன்னா சின்ன சின்ன குழந்தைங்க, நான் இன்னைக்கு ஒரு வீடியோ பார்த்தேன். வீடியோனா மாயாப்பூர் டெலிவிஷன்ல போட்டாங்க இன்னைக்கு. ரொம்ப அற்புதமா இருக்கு அந்த பிள்ளைகள் எல்லாம் பார்க்கும்போது. அதுல 3/4 இல்லை 90% வந்து பாத்தீங்கன்னா வெளிநாட்டு பிள்ளைகள் தான் இருக்கு. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா 5 வயசுல இருந்து பிள்ளைகள் தான் இருக்காங்க, குழந்தைங்க. 5 வயசுல இருந்து 15 வயசு உள்ள குழந்தைங்க எல்லாமே இருக்கிறாங்க. அவங்க பார்க்கும்போது ரொம்ப அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. அழகா கீர்த்தனம் பண்ணிட்டு இருக்காங்க, கையில விருதங்க வாசிக்கணும். ரொம்ப அழகா இந்த மாதிரி கண்டி மாலை திலகம் விட்டுக்கிட்டு, திலகம் கண்டி மாலை போட்டுக்கிட்டு, இந்த மாதிரி சிகா விட்டுக்கிட்டு, அந்த அந்த எப்படி இருக்கணுமோ அந்த குவாலிட்டியில இருக்குதுங்க குழந்தைங்க. அழகா இருந்துகிட்டு அவங்க ட்ரெஸ் அவங்களே வாஷ் பண்ணிக்கிட்டு அவ்வளவு அழகா ஸ்லோகம் படிக்குதுங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அற்புதமா இருக்கு. அது எப்படி அந்த அந்த மாதிரி இருக்கிறாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பிரம்மச்சாரி சொல்றாங்க, ஆனா தவறாக பண்ணிட்டு இருக்காங்க வெளியெல்லாம் இல்லைங்களா? அந்த மாதிரி நிறைய சம்பவம் நடக்குது. ஆனா அனநீய பக்தி, இந்த பிரேம பக்தியை பகவானுக்கு கொடுக்கணும், எதிர்பார்ப்பு இல்லாம பக்தி கொடுக்கணும் இல்லைங்களா? எதிர்பார்ப்பே இல்லாத பக்தி நம்ம பகவானுக்கு கொடுக்கணும். ஆனா அது எளிதா இருக்கும் நமக்கு. அந்த பக்தி கொடுக்குறது ரொம்ப ஈஸியா நம்ம கொடுக்க முடியும் பகவானுக்கு. ஆனா அது ரொம்ப நாம தான் சிக்கலா சிக்கல் படுத்திக்கிறோம். நாம பெருசா ஒரு பெரிய இதுவா நினைச்சுட்டு இருக்கோம். என்னன்னா எனக்காக, அதாவது எல்லா செயலுமே பகவானுக்காக துறந்தணும். நம்ம அன்றாட வேலை பார்த்துருக்கோம், ஏதாவது ஒரு வேலை பார்த்துட்டு தான் இருப்போம் நமக்கு இல்லைங்களா? ஏதாவது வேலை பார்க்கணும், அந்த வேலையெல்லாம் பகவானுக்கு நம்ம அர்ப்பணம் பண்ணிட வேண்டியதுதான், தியாகம் பண்ண வேண்டியதுதான். இப்ப பிறழாமல் என் மீது பக்தி செலுத்து அப்படின்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா எந்த ஒரு அதாவது விகரமாக தான் பண்ணவே கூடாது, அகரமா தான் நம்ம பண்ணணும். அது பிற யார் செய்வாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கர்மங்கள் தான், அந்த கருமிகள் தான் பண்ணுவாங்க. அது கிரகசன். நான் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 57வது பேட்ச், நெக்ஸ்ட் பேட்ச், நமக்கு அடுத்த பேட்ச். அந்த பேட்ச்ல மொத்தம் 216 பேர் நம்ம பதிவு பண்ணியிருந்தாங்க. அது இப்ப மொத்தமே வர்றது வந்து லாஸ்ட்ல நிற்கும் போது பாத்தீங்கன்னா 35 பேர் நம்ம தான் இருந்தாங்க, 35 பேர் கம்மியா தான் இருந்தாங்க. ஆனா இப்ப இந்த லெவல் 2ல வர்றது வந்து பாத்தீங்கன்னா இப்ப திங்கா வந்து ஆரம்பிச்சது இந்த லெவல் 2 ரொம்ப மட்டமா ரொம்ப கம்மியா இருக்கிறாங்க. 20 கூட இல்லைங்க, அவ்வளவு கம்மியா இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நான் இன்னைக்குதான் எல்லாருக்கும் கால் பண்ணி நான் பேசினேன். நான் பேசும்போது அவங்களுக்கு வந்து ஒரு காரணம் சொல்றாங்க, ஏதாவது ஒரு காரணம் சொல்றாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு புரிய வச்சேன். நான் இன்னைக்கு அவ்வளவு பேர் பேசியிருக்கேன், இன்னும் பாதிக்கு மேல 3/4 பேசணும், நாளைக்கு தான் பேசுவோம். அப்போ அவங்க எப்படி அவங்க ஏன் அவங்க அந்த மாதிரி வெளியே போயிருக்காங்க அப்படின்னா டக்குன்னு போய் மீண்டு வர முடியல அவங்களால. ஆனா எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிரகஸ்த நிலையில தான் இருக்கிறாங்க. அது யூத் பசங்க, பிரம்மச்சாரி பசங்க இருக்கிறாங்க. அந்த குழந்தைங்களை பாத்தீங்கன்னா எனக்கு வந்து டைம் இல்லை, டைம் பிஸியா இருக்கு, என்னால 9 மணிக்கெல்லாம் என்னால கிளாஸ் அட்டன் பண்ண முடியல பிரபு, நான் வீட்டுக்கு வரது 10:15 10:30 தான் வரேன், வீட்டுக்கு வரேன், ஏன்னா ஒர்க் டென்ஷன் அந்த மாதிரிலாம் இருக்கு, அதான் படிக்க முடியல, வர முடியல அப்படின்றாங்க. ஸோ அந்த மாதிரி கடுமையா உழைக்கிறாங்க இல்லைங்களா? ஆனா கீதை என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா அந்த மாதிரி உழைக்க என்ன ஆகணும்னா உடம்பு தேயுது. ரெண்டாவது ஆன்மீகத்தை நம்ம ஈடுபாடு கொடுக்க முடியாது. அப்போ வந்து தப்புகள் நிறைய நடக்கும் இல்லைங்களா? அப்ப கீதையை படிச்சு உள் வாங்கிட்டாங்க, வேலை செய்யணும், வேலை செய்யாம இருக்கக்கூடாது, தனக்கு வேணும்ன்றதை எடுத்துக்கணும். இதுதான் நம்ம அழகா சொல்லப்படும். அப்ப இந்த பிறழாமல் என் மீது பக்தியை செலுத்தினும் போது பாத்தீங்கன்னா அவங்க எல்லாம் கொஞ்சம் அந்த கிரகஸ்தனா இருக்கிறவங்க, இந்த கருமையா இருக்கிறவங்க கொஞ்சம் பகவானுக்கு பக்தி கொடுக்கறது கொஞ்சம் கடினம் தான், அவங்களுக்கு சிரமம் தான் அவங்களுக்கு.
சன்னியாசியோட அதாவது 50 வயசுக்கு மேல இருக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்க கூட பகவானுக்கு பக்தி கொடுத்துருவாங்க, அதை கொடுக்க முடியும் அவங்களால. ஆனா அந்த கிரகஸ்தனா இருக்கிறவங்க கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனா அது பகவான் என்ன சொல்றா பாத்தீங்கன்னா, அதை வந்து பயிற்சி பண்ண சரியாயிடுன்ற. ஆனா அது அது அவங்க வந்து எஃபோர்ட் எடுக்கணும், அது எஃபோர்ட் எடுத்து அவங்க பண்ணணும் இல்லைங்களா. அது ஒரு ஸ்டெப். அந்த ஏதாவது லெவல் டூல வாங்க, நம்ம அதை பத்தி படிப்போம், படிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்க வந்து ட்ரை பண்ணி பாருங்கன்னா சரின்னு இருக்காங்க. நீ எவ்வளவு பேர் வராங்கன்னு தெரியல, பார்க்கலாம். சரி, பக்தி தொண்டில் ஈடுபட்டு பிரபு மோஸ்ட்லி என்ன சொல்றாங்கன்னா, யூடியூப்ல பாத்துக்கிறோம் நாங்க, டைம் இல்ல கிளாஸுக்கு வர. உண்மைதான் உண்மைதான். எப்பொழுதும் என் மீது தியானம் செய்து மனங்களை எண்ணில் நிறுத்தி அப்படின்றார். இப்ப தியானம்னா நம்ம எப்படிப்பட்ட தியானம் பண்ணோம் பகவான் இதுன்னா, பகவானை நம்ம மனதில் நிறுத்தணும்னா பகவானுடைய விக்கிரகம், அவருடைய லீலை, அவருடைய வைபவம், ஸோ இதெல்லாம் மனதில் நிறுத்தணும். நாம நிறுத்தினாதான் நம்ம வந்து பகவானை இது பண்ண முடியும், தியானம் பண்ண முடியும் இல்லைங்களா. அன்னநேய பக்தி, அதாவது அவர்கள் பிறப்பு இருப்பு என்னும் கடலிலிருந்து உடனடியாக காப்பாற்றவும் நான் இருக்கிறேன் என்றார் பகவான். அப்ப பகவான் கிருஷ்ண அடைவதற்கு ஒருவன் தனது மனதையும் அவரின் மீது முற்றிலும் நிலைநிறுத்த வேண்டும். பகவானுடைய வைபவத்தையும் அவருடைய லீலையும் அவருடைய விக்கிரகத்தை நிலைநிறுத்தணும் நம்ம கொள்ளாத. அவ புருஷோத்தரமான முழுமை கடவுளை திருப்தி விட்டு செய்வதை தவிர வேறு எந்த பலனையும் பக்தன் அடைய விரும்புவதில்லை அப்படின்றது. திருப்தியுற செய்வதை தவிர வேறு எதுவுமே அவர் அடங்கும். ஏன்னா பகவானை திருப்திப்படுத்தணும். சாஸ்திர சம்பிரதாயம் என்ன சொல்லப்பட்டதோ அதன் மூலியமா பகவானுக்கு பக்தி கொடுத்து அவரை திருப்திப்படுத்தணும். அதுக்காக தான் நம்ம வந்திருக்கிறோம்ன்றது உணர்ந்துட்டோம். பகவத்கீதையை படிக்கிறோம், வேதங்களை படிக்கிறோம், கண்டிப்பா உணர்ந்துருவோம். பகவான் கிருஷ்ணன் பொறுப்பெடுத்து கொள்கிறார், விரைவாக விடுவிக்க உறுதி அளிக்கிறார். நாம் அவரை நம்பி தூய பக்தி பாதை பின்பற்ற தொடங்குவோமாக. இப்ப இனி அடுத்த ஸ்லோகத்துல வந்து 8வது பாதத்துல இருந்து ரொம்ப அழகா கொடுக்க போற 6 விதமான பக்தி. ரொம்ப வித்தியாசமா இருக்கும். வித்தியாசம்னா இந்த பக்தி கொடுக்கலாம், இந்த பக்தி கொடுக்கலாம், இந்த பக்தி கொடுக்கலாம், நீங்களே யோசனை பண்ணுவீங்க. அந்த மாதிரி இருக்கும் அந்த பக்தியில. சரி, இப்ப நாம இது வரைக்கும் பாத்தீங்கன்னா பக்தி தொண்டை தலை சிறந்தது அந்த தலைப்புல நம்ம பார்த்தோம். இப்ப பக்தி படிப்ப தொண்டி ஏணி படிக்கிறது, அதாவது ஏணிப்படி மாதிரி ஒரு ஸ்டெப்பா நம்ம பார்க்க போறோம். பார்க்கலாமா? ஹரே கிருஷ்ணா. இப்ப அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கண்ணோட்டம் பார்த்தலாம், நம்ம என்னென்ன பார்க்க போறோம் அப்படின்ற ஒரு சின்ன கண்ணோட்டம். பக்தி தொண்டி ஏடி படிக்கிறீர்கள், அதாவது பாத்தீங்கன்னா 8வது பதம் என்ன சொல்லுது, பகவான் கிருஷ்ணன் மீது மனதை நிறுத்தல். பகவான் கிருஷ்ணன் அது வந்து பகவான் கிருஷ்ணனுடைய நேரடி உறவு வாழ்தல். அந்த பதத்துல நம்ம பார்க்க போறோம். அது இது என்ன பக்தின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப உயர்நிலை பக்தி. இதுதான் முதல் பக்தி. பிரேம பக்தின்னு சொல்லுவாங்க. எதிர்பார்ப்பு இல்லாத பக்தி, காமம் மோகம் எதுவுமே இருக்காது இதுல. பகவான் கிட்டே முறையிடவே மாட்டாங்க, எனக்கு இதை கொடு அதை கூட கேட்கவே மாட்டாங்க. ஸோ அந்த பக்தி தான் வந்து இந்த பக்தி உயர்நிலை பக்தின்னு சொல்லப்படுது, நேரடியாக. அதே மாதிரி 9வது ஸ்லோகத்துல பாத்தீங்கன்னா சாதனா பக்தி, சட்டத்திட்டங்களை பின்பற்றுதல், அதாவது சாஸ்திரங்களை ஃபாலோ பண்றது. அது பகவானை அடைவதற்கான விருப்பத்தை வளர்த்துக் கொள்ளுதல். ரொம்ப அழகான அத்தியாயம் இந்த ஸ்லோகம். இது 9வது ஸ்லோகம், ரொம்ப விரிவா நம்ம படிக்கலாம் அதை பத்தி. 10வது பதம் பார்த்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணருக்காக செயலாற்றுதல், பக்தி தொண்டை நினைவு அடைதல், அதாவது நினைவு அடைதல். பகவானை பத்தி நினைச்சுக்கிட்டே இருக்கணும். ஈஸியா பண்ண முடியும், அது கொஞ்சம் கடினமா தான் இருக்கு ஆரம்பத்துல, அதுக்காக போக போக அது ரொம்ப இயல்பா வந்துடும் நமக்கு. அது 10ல சொல்றாரு. 11ல பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் புண்ணிய செயல்கள் செய்யவும், தூய்மை, மன அமைதி, படிப்படியான முன்னேற்றம். இந்த 11 இந்த ஸ்லோகம் இது வந்து மறைமுகமாக சொல்லப்படுது. இந்த இது வந்து பாத்தீங்கன்னா இந்த மூணுமே, அதாவது அனநிய சாதனா பக்தி, நிஷ்காம கர்மயோகா. ஸோ இந்த கர்மயோகம் மூலியமா செய்யறதுதான் வந்து கிருஷ்ணருக்காக செயலாற்றுதல். இதை பத்தி விரிவா நம்ம படிக்கலாம். இப்போ 8வது பதம் அனநிய பக்தி கொடுக்கிறார். அனநிய பக்தி கலங்கமற்ற பக்தியை கொடுக்கிறார். என்னன்றது படிப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மய்யேவ மன ஆதஸ்த்வ மயி புத்திம் நிவேசய நிவசிஷ்யசி மய்யேவ அத ஊர்வம் ந சம்சயः. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த பக்தியை பார்த்தீங்கன்னா முழு கடவுளான என் மீது
உனது மனதை நிறுத்தி உன்னுடைய முழு அறிவையும் என்னில் ஈடுபடுத்துவாயாக. இவ்வாறு நீ எப்பொழுதும் என்னில் வாழ்வாய் என்பது ஐயமில்லை அப்படின்றார். இந்த பக்தி பத்தி நான் ரொம்ப இதுதான் அனநிய பக்தின்னு சொல்றது, கலங்கமற்ற பக்தி. இது வந்து பிரேம பக்தின்னு சொல்லுவாங்க இந்த பக்தியை. பகவான் மனதை நிறுத்தணும். பகவான் நம்முடைய ஞானத்தை, மனதையும் ஞானத்தையும் பகவானுக்கு மட்டும் நம்ம நிறுத்தணும். இப்ப ஞானம் சொல்லும் போது பார்த்தீங்கன்னா இந்த கீதையை படிக்கிறது, உபநேசங்கள்ல படிக்கிறது, வேதங்கள்ல படிக்கிறது, ஸோ இதெல்லாம் படிச்சு நாமும் அந்த பக்தியில முழுமையா நாம இறங்கணும் அவர்கிட்ட. இந்த வந்து 8வது ஸ்லோகத்துல சொல்லப்படுறாங்க. இந்த பக்தி வந்து அனநிய பக்தி. அப்போ பகவானை மட்டுமே, பகவான் கிருஷ்ணனை நினைத்து தூய பக்தி தொண்டில் ஈடுபடும். நம்மளுடைய ஞானத்தை அங்கதான் கொடுக்கணும்ன்றார் பகவான். அப்படி எப்படிப்பட்ட நம்ம ஞானத்தை எப்படி கொடுக்க முடியும்னு பாத்தீங்கன்னா, வேதங்கள்ல நம்ம என்ன சொல்லப்பட்டது, சாஸ்திர சம்பிரதாயம் என்ன சொல்லப்பட்டதோ அதை நம்ம நிலை நிறுத்தணும். இது எதால சொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்னு இப்ப கருட புராணத்துல பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து கருட பகவான் ரொம்ப அழகா உபதேசம் பண்றார். நிறைய இடத்துல சொல்லியிருக்காரு. என்னன்னா நம்ம சித்திரவாதம் நம்ம அனுபவிக்கிறோம், ஏன் இதை அனுபவிக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் ரொம்ப விளக்கமா சொல்லியிருக்காரு. அதுல வந்து அதை நம்ம எதுக்காக கொடுத்துருக்காங்க, நம்ம அதை வந்து ஃபாலோ பண்ணணும். அதுல அந்த தப்பு எல்லாம் செய்யாம நம்ம பகவானுக்கு முழுமையா நம்ம பக்தி கொடுக்கணும் இல்லைங்களா. அந்த பலன் என்ன சொல்றாங்க, நீ எப்பொழுதுமே என்னில் வாழ்வாய் என்பது ஐயம் இல்லை என்ற அந்த மாதிரி நிலையில நம்ம இந்த 2 நிலையில என் மீது மனதை நிறுத்தி உன்னுடைய முழு அறிவையும் என்னை ஈடுபடுத்துவாயாக அப்படின்னு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அது பலன் எப்போதுமே என்னில் வாழ்வா என்பது ஐயம் இல்லை அப்படின்றார் இந்த பலம் மூலியமா. இது வந்து பாத்தீங்கன்னா அனநிய பக்தி. இப்ப சாதனா பக்தியை பத்தி சொல்றார், பாப்போமா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. हरे कृष्ण प्रभुजी। अदचित्तं समातातुं न शक्नोषि मयि स्थिरम् अभ्यासयोगेन ततो माम् इच्छाप्तुं धनञ्जय। हरे कृष्ण। हरे कृष्ण माताजी. இந்த இடத்துல பாருங்க, அர்ஜுனன் நல்லா அழகா வர்ணிக்கிறார், செல்வத்தை வெல்பவனே அப்படின்றார். நம்ம அடிக்கடி சொல்லியிருக்கோம் இல்லையா, பகவான் வந்து அர்ஜுனனை வந்து செல்வத்தை வெல்பவனேன்னுவாரு, ஜனஞ்செயனேன்னுவாரு. ஸோ அந்த மாதிரி, ஏன்னா அந்த மாதிரி ஈடுபட்டவன். அதனால இங்க சொல்றார், செல்வத்தை வெல்பவனே எனது அன்பு அர்ஜுனா, உனது மனதை என் மீது பெறாது நிலை நிறுத்த முடியாவிடில். எந்த பக்தி? அந்த 8வது பக்தி, 8வது ஸ்லோகத்துல சொன்ன பக்தி, அனநிய பக்தி. அந்த பக்தியை உன்னால செய்ய முடியலையா? சரி, இந்த பக்தியை செய்ய முயற்சி பண்ணுன்றார். இதுனா சாதன பக்தி. இதுல என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறிமுறைகளை பின்பற்றுவாயாக, என்னை அடைவதற்கான விருப்பத்தினை இதன் மூலம் விருத்தி செய்வாயாக என்றார். நமக்கு எனக்கு எல்லாருக்கும் தெரியும், என்ன தெரியும் பாத்தீங்கன்னா, வேதங்கள் வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு சட்ட திட்டம் தான். வேதம் வந்து எதுக்கு சட்டம், எதுக்கு வேதம் பாத்தீங்கன்னா, நம்ம வாழ்வியல நம்ம கொண்டு போகணும். எப்படி வாழ்வியல், உளவியல் எல்லா விஷயமும் அதுல அடங்கியிருக்கு வேதங்கள்ல. இது வந்து வேதம், இது ஒரு சட்டம். அதே மாதிரி பௌதிக சட்டம் ஒண்ணு இருக்கு. பௌதிக சட்டம் தான் நம்ம கவர்மெண்ட்ல போடுற சட்டம் அது, இல்லைங்களா. ஆனா அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா, தேவ காலத்துல அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா அரசியல் சட்டமும் சரி, வேத சட்டம், ஆன்மீக சட்டமும் ஒன்னா இருக்கும். ரெண்டும் ஒண்ணு போலதான் இருக்கும். கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்குமே தவிர, இன்னைக்குள்ள சட்ட திட்டங்கள் பாத்தீங்கன்னா டோட்டலாவே மாறி இருக்கு, கம்ப்ளீட்டா மாறி இருக்கு. நம்மளுடைய சனாதன தர்மத்துல எங்குமே வந்து இல்லாததான் இருக்கு இன்னைக்குள்ள சட்டத்தை, இல்லைங்களா. சரி, அது பௌதிக சட்டம். இது ஆன்மீக சட்டத்தை நம்ம ஃபாலோ பண்ணணும். இப்ப ஆன்மீக சட்டத்தை எப்படி ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப அழகா சொல்றாரு பாருங்க. மனதை பகவான் மீது பிறராது நிலைநிறுத்த முடியாவிடு சாதனா பயிற்சி செய்வாயாக அப்படின்றார். அந்த பக்தி செய்ய முடியல, 8வது ஸ்லோகத்துல சொன்ன பக்தியை நம்மளால செய்ய முடியலன்னா குறைஞ்சு இந்த 9வது பக்தியா செய்கின்றார். அது 9வது ஸ்லோகத்துல பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறிமுறையை பின்பற்றுவாய், அதாவது அப்பியசிய யாகுணம், அதாவது பலன் என்னன்னு பாத்தீங்கன்னா, பகவானை அடைவதற்கான விருப்பத்தினை விருத்தி செய்து கொள்ளுதல். பகவானை அடைவதற்கான விருப்பத்தை எப்படி செய்வது அப்படி சொல்ல வர்றாரு. எந்த மாதிரி கோட்பாடோடு சொல்றாரு பாருங்க. பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறிமுறை பின்பற்றுவது என்பது புலன்களை தூய்மைப்படுத்தும் வழிமுறை. முதல்ல வந்து பாத்தீங்கன்னா அவர் சொல்றது, ஏதோ நீங்க ஒரு போட்டோட எடுத்து வச்சுங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும், பின்னாடி சொல்லுவோம் அதை பத்தி. புலன்களை தூய்மைப்படுத்தும் வழிமுறை.
இப்ப புலன்களை தூய்மைப்படுத்துன்னு சொல்லும் போது நமக்கு தெரிஞ்சதெல்லாம் பஞ்சபூதங்கள் தான். இந்த கண்ணு, மூக்கு, காது, கை எல்லாம் சொல்லிட்டு இருக்கோம் இல்லைங்களா? இப்ப அடுத்த அத்தியாயம் 11 அத்தியாயம் அதான் சொல்ல போகுது. 24 மூலக்கூறுகள் சொல்ல போகுது. அதுல ஞானேந்திரங்களும் கர்மேந்திரங்களும் வேற, புலன்கள் வேற, அது மாதிரி சொல்லப்பட்டிருப்பாங்க. ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்காங்க. ஸோ நம்முடைய புலன்களை தூய்மைப்படுத்தணும். அப்ப எப்படி தூய்மைப்படுத்தணும்னு பாருங்களேன். என்ன மாதிரி தூய்மைப்படுத்தணும் யாராவது சொல்ல முடியுமா? இந்த கண்ணு, மூக்கு, காது, கை, காலு எப்படி தூய்மைப்படுத்துவீங்க? யாராவது சொல்ல முடியுமா? எல்லாரும் சொல்லலாம். கால் கோயிலுக்கு போகிறது, கிருஷ்ணரை பார்க்கறது. கண்ணு மத்த பௌதிக இது பார்க்காம மேக்சிமம் இந்த டிவில அது இது பார்க்காம நம்ம ஆன்மீக சம்பந்தமா இருக்கிறத பார்க்கறது. கேட்கறது கூட மேக்சிமம் பக்தி பாடல்களை கேட்கறது. மத்ததெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அப்படி. அம்மா கண்ணு, காது, நுகர்தல் கூட நம்ம பகவானுடைய புஷ்பங்கள் கொடுத்து அதோடைய நறுமணத்தை நுகர்ந்து பார்க்கறது. செய்யற வேலை பகவானுக்கு செய்யறது. அதுவும் அப்படிதான் நினைக்கிறேன். இந்த புலன்களை நம்ம தூய்மைப்படுத்தணும். ஆனா இந்த புலன்களை யூஸ் பண்ணணும், யூஸ் பண்ணாம வச்சிருக்க கூடாது இல்லைங்களா? வாயால பேசுறது பகவான் அறியனாமும், வாயால சாப்பிடுறது பாத்தீங்கன்னா மகா பிரசாதம், பகவானுடைய பிரசாதம். ஆனா அதே நம்ம ஒரு ஆபீஸ்ல போனோம்னா அதே மாதிரி செயல்படலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. நம்ம பேசுறதே பாத்தீங்கன்னா நம்ம ஒரு மேனேஜர் வராரு, இல்ல ஒரு பெரிய ஆபீசர் வராரு, இல்ல கீழ் ஆபீசர் வராங்க, யார் வந்தாலும் சரி நம்ம அந்த வேத சட்டங்கள் என்ன சொல்லுதோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம கரெக்டா நம்ம ஃபாலோ பண்ணா போதும். அது ஃபாலோ பண்ணாவே கண்டிப்பா அவங்க எல்லாம் ரொம்ப நம்ம பெருமையா பார்ப்பாங்க. ஃபர்ஸ்ட்ல நம்ம ஒரு மாதிரி கிண்டல் பண்ற மாதிரி தாழ்வு மனப்பானோட பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க உயர்ந்த இடத்துல இருக்கிற நம்ம தாழ்ந்து இருக்கிற மாதிரி பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் ஸ்டேஜில் அப்போ பாத்தீங்கன்னா அவங்களுக்கு புரிய வந்துடும் அது. ஆனா நம்ம அதுல இருந்து நம்ம ஸ்லிப் ஆகவே கூடாது என்னைக்குமே, அது இல்லைங்களா? எனக்குள்ள பாத்தீங்கன்னா கூட அது என்னை பத்தி சொல்றேன்னு நினைக்காதீங்க. ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா என்னுடைய கோலமே வேற மாதிரி இருக்கும். நிறைய முடி வச்சிருப்பேன். இந்த முடி தலைமுடி பாத்தீங்கன்னா பின்னாடி வரைக்கும் இருக்கும். ஏன்னா ஷிப்ல வேலை பார்த்ததுனால இந்த அளவுக்கு வச்சிருப்போம் முடி. அப்படியே நிறைய இருக்கும் முடியும். அந்த மாதிரி கொஞ்சம் அந்த என்ன சொல்றது, நகர வாழ்க்கையை வாழ்றாங்களா, ஃபார்மஸ்ல எப்படி வரலாம் அந்த மாதிரி இருப்போம். ரொம்ப ஒரு மாதிரி இதா இருப்போம். ஸோ அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய பேர் இது பண்ணாங்க. அதுக்கப்புறம் அந்த இது மாறின பிறகு அந்த இது மாறி இதுல இந்த ஆன்மீகத்துல வந்தவரும் பாத்தீங்கன்னா எனக்கு கண்ணோட்டமா வேற மாதிரி பார்க்க ஆரம்பிச்சாங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா என்ன கும்பிடுறாங்க இல்லையோ இந்த நாமத்தை பார்த்து கும்பிடுறாங்க, இந்த கண்டி மாலையை பார்த்து கும்பிடுறாங்க, நம்மளுடைய தோற்றத்தை பார்த்து கும்பிடுறாங்க. அந்த தோற்றத்தை உருவாக்குறது யாரு? பகவான் தான், நம்ம கிடையாது இல்லைங்களா? அது கொஞ்ச நாளைக்கு அப்படிதான் இருக்கும், அதுக்கப்புறம் சரியாயிடும். அதனால நம்ம இந்த புலன்களை மட்டும் பகவானை மையப்படுத்தி நம்ம செயல்படணும். இது எல்லாமே புலன் தான் இல்லைங்களா? சரி, ஆன்மீக குரு வழிகாட்டுதல் கீழ் இப்ப குருசீட பரம்பரைகள் ஆச்சாரிகள், ராமானுஜ ஆச்சாரியர்கள், மத்துவாச்சாரியர்கள், விஷ்ணு சுவாமிகள் இருக்காங்க. சோ இந்த மாதிரி அந்த ஆச்சாரிகள் சொன்ன குருசீட பரம்பரை ஆச்சாரிகள் நம்ம அவங்களை கேட்டு வழி நடத்தணும். அவங்க வழிகாட்டுறதுக்கு நம்ம செயல்படணும். இதுதான் ஒழுக்க நெறிமுறை. அதிகாலையில் எழுந்துடும். அது ஒரு இதுல படிச்சிருக்கேன் நானு, ஒரு உபநேஷன்ல, கதண்ட உபநேஷன் நினைக்கிறேன், கரெக்டா ஞாபகம் இல்லை எனக்கு. அந்த உபநேஷன் என்ன பார்த்து பாத்தீங்கன்னா காலையில அதாவது 3 மணில இருந்து 4 மணிக்கு எழுந்துக்கிறோம் ஒரு நிலை, அதி உத்தம நிலை சொல்றது. அது ரொம்ப அதி உத்தம நிலை. 2:45 இருந்து பாத்தீங்கன்னா 4 மணிக்குள்ளார, அதாவது 3:30 மணிக்குள்ளார ஒரு டைம் இருக்கு. அந்த 3:30 மணிக்குள்ள எழுந்துக்கிறவங்க அதி உத்தம நிலைன்னுவாங்க. ஏன்னா அந்த இடத்துல உடல் உபாதைகளே வராது, உடல் ப்ராப்ளமே வராது. அந்த 2:45, அதை 3 வச்சுக்கலாம், 2:45 வேணாம் 3 வச்சுங்க. நான் 2:45 தான் எழுந்துக்கிறேன் எவ்ரிடே. இங்க 2 மணிக்கு எழுந்துக்கிறேன் இங்க வந்த பிறகு. வேலை அது மாதிரி இருக்கு. அப்ப நம்ம பாத்தீங்கன்னா அந்த 2:45 எழுந்த பிறகு நம்மளுடைய எல்லாத்தையும் நம்ம சுகாதாரம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் பகவான் கிட்ட போய் உட்காந்துட்டு எல்லா வேலையும் பண்றோம். இப்ப இங்க வந்தா பாத்தீங்கன்னா பகவானுக்கு அந்த எல்லா விதமான அவங்க ஹெல்ப் எல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் போய் கீர்த்தனை பண்றதுக்கும் மற்றபடி பகவானுக்கு பாத்தீங்கன்னா மங்களார்த்தி பண்றதுக்கும் நமக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கோம் இங்க. அது மாதிரி எழுந்துக்கிறோம். அது 3:30 மணிக்குள்ள எழுந்துக்கிறது அதி உத்தமம் சொல்லப்படுது. 3:00 இருந்து 4க்குள்ள எழுந்துக்கிறதுக்கு பரவாயில்ல, அது ஒரு மத்தியம நிலைமை சொல்றது. ஏன்னா 4 மணிக்கு 3:30 இருந்து
4:30 மணிக்குள்ள நம்ம எழுந்துட்டோம்னு வச்சுங்களேன், அது 4 மணிக்கு எழுந்துக்கணும். 4 மணிக்கு மேல எழுந்தோம்னு வச்சுங்களேன், நம்மளுடைய வேலை செய்யறதுக்கு நமக்கு சரியா இருக்கும். ஒழுங்கா குளிக்க முடியாது. மற்ற நம்மளுக்கு எல்லா விதமான ப்ராப்ளம்லாம் இருக்கு நமக்கு. அதனால மேக்சிமம் 4 மணிக்குள்ள எழுந்துக்கணும். எழுந்து டக்கு டக்கு டக்குன்னு குளிச்சுட்டு நம்ம என்ன பண்ணணும், 4:30 மணிக்கு போய் பகவானுக்கு மங்களாரத்தி பண்ணணும் இல்லைங்களா? அது ஒரு நிலை. 4 மணிக்குள்ளார. அதே மாதிரி 4ல இருந்து 5 மணிக்குள்ளார எழுந்துக்கிட்டா அது ஒரு நிலை. 5ல இருந்து 6க்குள்ள ஒரு நிலை. 6 மணிக்கு மேல எழுந்துக்கிறது வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு எல்லாமே அவங்களுக்கு சோம்பலா நடக்கும், பிரச்சனைகள் இருக்கும், அவங்க பௌரியத்துல இருக்காங்கன்னு அர்த்தம். அதாவது சூரியன் உதயத்துக்கு முன்னாடி எழுந்துட்டா ரொம்ப நல்லது. சூரியனுக்கு அப்புறமா உதிச்ச பிறகு எழுந்துக்கிறவங்க வந்து கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும், பௌரியத்துல தான் இருப்பாங்க. அதனால எப்பவுமே வந்து நம்ம அதிகாலையில் எழுந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து சாதனா பக்தியில இதுதான் முதல் நிலை பக்தின்னு சொல்லப்படுறாங்க. அதே மாதிரி கோவிலுக்கு செய்து பிரார்த்தனைகள் செய்யுது. கோவில போய் நம்ம என்ன மாதிரி பிரார்த்தனை பண்ணுவோம், யாராவது சொல்ல முடியுமா? பிரபுஜி நன்றி தான் சொல்வேன். அந்த அலங்காரம் அதெல்லாம் நல்லா பார்த்துனே இருப்பேன், நன்றி சொல்வேன், உக்காந்து அந்த உருவத்தை மனசுல எடுத்துன்னு வருவேன். அவ்வளவுதான். பிரார்த்தனை ஒண்ணு இல்ல, எது நடக்குதோ நடக்கட்டும்னு விட்டுடுவேன். எல்லாம் பகவானுக்கு அர்ப்பணம் சொன்னோம்னா நமக்கு என்ன இப்ப தனியா பிரார்த்தனை? அது அப்படி ஒண்ணுமே எதுவுமே கிடையாது. கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். இப்ப இந்த கீதையை உருவாங்கின பிறகு ரொம்ப அழகா மாற்றம் ஏற்படுத்தி உங்களுக்கே உணர ஆரம்பிச்சிருங்க. இது முன்னாடி இருந்திருப்பீங்க, இல்லாம இருந்துக்க மாட்டீங்க, இருந்திருப்பீங்க. அப்போ வந்து பௌதிகத்துல இருந்திருப்போம், அப்போ கொஞ்சம் கொஞ்சம் மாற்றங்கள் இருந்திருக்கும் இல்லைங்களா? இப்ப முழுமையா நாம வந்து பகவான் கிட்ட சரணாகதி அடைஞ்சிட்டோம். அதனால பிரார்த்தனை பண்றோம். என்ன மாதிரி பிரார்த்தனை பண்றோம்? அவரை பத்தி தான் பிடிக்கும், அவருடைய வைபவம், அதாவது அவருடைய லீலை, அவருடைய பாராயணம் பண்றது. ஆழ்வார்கள் 12 ஆழ்வார்கள் என்ன மாதிரி எல்லாம் பாராயணம் பண்ணிருக்காங்க பகவானுக்கு. அதுல ஏதாவது ஒண்ணு பாராயணம் பண்ணலாம், இல்ல பகவத்கீதை பத்தி ஒரு அத்தியாயத்தை பாராயணம் பண்ணலாம். அந்த மாதிரி பிரார்த்தனைகள் நம்ம பண்ணணும், பிரார்த்தனைகள் பகவானுக்கு கொடுக்கணும் இல்லைங்களா? அப்புறம் ஹரே கிருஷ்ணா மகாபாவம், அத மகாமந்திர ஜபம் செய்யணும். பகவான் நாம பத்தி எப்படி சொல்லலாம், நமக்கு ஹரே கிருஷ்ணான்னு சொல்லலாம், ஹரே ராமாவோட சொல்லிடலாம், உங்க எது வருது வாயில வருது சொல்லிடலாம். ஆனா நம்முடைய பிரம்மகளுடைய சம்பிரதாயத்தில் சொல்லப்படுது ஹரே கிருஷ்ணா, கிருஷ்ணாவை முன்னிலைப்படுத்தி தான் சொல்றாங்க, சொல்லணும் நம்மளுடைய இது. அதாவது இந்த வேதத்துல ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரி ஹரி. அது ஏன்னா ராமபிரானோட முன்னாடி அவதாரம் கொடுத்தாரு. ராமபிரானும் கிருஷ்ண பரமாத்மாவும் ஒண்ணுதானே இல்லைங்களா? ஆனா நாம தான் அறியாம என்ன பண்றோம், அவர்தான் முன்னிலைன்னு சொல்லிட்டு இருக்கோம். ராமபிரானதான் சில பேர் போட்டுருவாங்க. அது தப்பு இல்ல, அது அந்த அறியாமல் இருக்கிறாங்க, தெரியாம இருக்கிறாங்க. சரி, இந்த இடத்துல அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா விக்கிரகத்துக்கு அர்ப்பணிப்பதற்கான மலர்களை சேகரிக்க வேண்டும். பகவானுக்கு பெரும்பாலும் நம்ம வீட்டுல ஒரு 2-3 செடிங்க வச்சு வளர்க்கலாம். வீட்டுல இடம் இருந்தா சொல்லலாம், இடம் தான் ஒரு தோட்டம் இருந்ததுன்னா, ஒரு இடம் போறதுன்னா பகவானுக்கு நம்ம வீட்டுல விளைய வச்சு அந்த மலரை கொண்டு போய் பகவானுக்கு சேவிக்கலாம். அது விக்கிரகத்துக்கு அர்ப்பணிக்கலாம். அதெல்லாம் அந்த மலர்லாம் கொண்டு கண்டிப்பா கோயிலுக்கு போகும்போது கொஞ்சமா பூ வாங்கிட்டு போகணும், கோயிலுக்கு போகும்போது இல்லைங்களா? விக்கிரகத்துக்கு அப்புறம் நெய்வேத்தியம் செய்வதற்கான உணவுப் பொருட்களை சமைக்க வேண்டும். அப்படின்றது நெய்வேத்தியம் பண்றதுக்கான சமையல் பண்றதுக்கு நம்ம வந்து பகவானுக்கு ரொம்ப அழகா நாம பண்ணலாம். நம்ம என்ன ஏதாவது நீங்க எல்லாம் மாதாஜி தான் இருக்கிறீங்க, சமையல்லாம் சொல்லவே தேவையில்ல, எல்லாமே ரொம்ப நல்லா பண்ணுவீங்க. இல்ல ஒரு சில மாதாஜிங்க சமையல் பத்தி தெரியாது இருக்காங்க. சில மாதாஜிங்க நம்ம குரூப்ல இருக்கிறாங்க, பழைய குரூப் சொல்றேன். அது ஒரு மாதாஜி இருந்தாங்க, ஆனா இப்ப கத்துக்க நல்லா பண்றாங்க. இப்போ சமையல் பண்றது இல்ல, பகவானுக்கு. அவங்க சில பேருக்கு மாதாஜிங்க வந்து கொஞ்சம் நல்லா படிச்சிருப்பாங்க, நல்ல உத்தியோகத்தில் இருப்பாங்க, ஆனா அந்த கத்துக்கிறதுக்கு அந்த நேரம் இருக்காது. அதனால பெற்றோர்களும் சரியா அதை ஃபாலோ பண்ணிருக்க மாட்டாங்க. அதனால அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு நல்ல ஒரு ஹையர் பொசிஷன்ல போயிட்டோம்னா அவங்க அந்த ஆளுகளை வச்சு சமைக்கிறாங்க, இல்ல அவங்க அம்மா சமைச்சு கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரிதான் இருக்கிறாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி ஆளுக்கும் போது நம்ம என்னதான் பகவானுக்கு நாமும் சேவை பண்ணாலும் சரி, நம்ம கையால பகவானுக்கு பிரசாதம் பண்ணி கொடுக்கறது தாங்க உத்தம நிலை, அதி உத்தம நிலை. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா எங்க வீட்டுல பாத்தீங்கன்னா எங்க மனைவி நான் பண்ண விட மாட்டேன், நான் தான் பண்ணணும்னு. ஏங்க அது உங்க வேலையே இல்லை, நாங்க பண்ணி தரோம் அப்படின்வாங்க. நான் தான் பண்ணுவேன் அப்படின்னு. வந்து காய்கறி நெறி கொடு அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி அது வந்து எது சொல்ல வரணும்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு உரிமை இருக்கு, கொடுக்கணும். அவங்களும் பக்தி கொடுக்குறாங்க, நான் ஒரு டிஷ் பண்ண நீ ஒரு டிஷ் பண்ணு, அந்த மாதிரி சொல்லி பண்றது. ஏகாதசி அன்னைக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளா பண்ணுவோம், ரொம்பலாம் பண்ண மாட்டோம். அவங்க 2 பண்ணுவாங்க, நான் ஒரு 3 பண்ணுவேன்.
அந்த மாதிரி பகவானுக்கு நெய்வேத்தியம் பண்ணோம். நெய்வேத்தியம் பண்ற உணவு நாம சரி பண்ணி கொடுக்கணும் இல்லைங்களா? பிரசாதம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். பகவானுடைய பிரசாதம் யாரு கொடுத்தாலும் ஏற்றுக்கணும். அவன் சூத்திரன், வைசியன், பிராமணன், சத்திரியன் இந்த மாதிரிலாம் சொல்லவே கூடாது. யாரு பகவானுடைய பிரசாதம் கொடுக்குறாங்களோ கண்டிப்பா அதை எடுத்துக்கணும். அதே மாதிரி பக்தர்கள் வந்து பகவத்கீதையும் ஸ்ரீமத் பாகவத்தையும் எப்போதுமே கேட்டுக்கணும். இப்ப நம்மள மாதிரி பக்தர்கள், நம்ம எல்லாமே பகவானுடைய பகவத் பக்தர்கள். இப்ப பக்தி விஷயா கிளாஸ்ல இருக்கும்போது பாத்தீங்கன்னா நீங்க எல்லாம் படிக்க போறோம், நம்ம எல்லாம் சேர்ந்து படிக்க போறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி படிக்கணும். அதெல்லாம் வந்து இது பாத்தீங்கன்னா இதுதான் சாதனா பக்தின்னு சொல்லப்படுது. அதாவது பக்தி ஒழுக்கத்தின் ஒழுக்க நெறிமுறைகள். இதுக்கு எல்லாமே பாருங்க தகுதி பாத்தீங்கன்னா அதெல்லாம் யாருமே கிடையாது. யார் ஒன்னாலும் படி செய்யலாம். இப்போ ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை ஓடிதான் இருக்கு. சத்திரியன், வைசியன், பிராமணன் இவங்கெல்லாம் செய்யணும், சூத்திரம் எல்லாம் படிக்க கூடாது அப்படிலாம் ஒரு கட்டுக்கதை விட்டுக்கிறாங்க. தெரியாம சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் அறியாம சொல்றது. யார் ஒன்னாலும் பகவானுக்கு பக்தி விடலாம். அந்த உரிமை இருக்கு பகவானுக்கு பக்தி விடுறது. பல நிச்சயமாக ஒருவனை, அதாவது பகவானுடைய தெய்வீக குணத்துக்கு நம்ம கொண்டு போய் சேர்க்கலாம். இறை அன்பு கண்டிப்பா நம்ம கொண்டு வருவார் பகவானுக்கு இந்த ஒழுக்க முறையில. சோ பக்தி யோகத்தின் புலன்களை தூய்மைப்படுத்தும் இந்த முறையில் பகவான் கிருஷ்ணன் மீது உள்ள உறங்கி கொண்டிருக்கும் இயல்படி அன்பை புதுப்பித்துக் கொள்ள முடியும் நம்மளால. சரி, இப்ப நான் இதை படிச்சேன் இல்லையா? இவ்வளவு விஷயம் நம்ம படிச்சோம். எத்தனையும் படிச்சோம் பாருங்க. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9. இந்த 9 படிச்சோம். இப்ப இந்த 9ல உங்களுக்கு ஒரு கொஸ்டின் கேட்க போறேன். ஒரு 8 விதமான கொஸ்டின் கேட்போம். அது 8 விதமான நிலை. இந்த இது அந்த நிலைதான். அதுல வந்து ஒரு 5 விதமான கொஸ்டின் கேட்போம். அதுக்கு நீங்க விளக்கம் கொடுத்தா போதும். அதுக்கப்புறம் ஒரு இது பண்ணிடுவோம், சங்கல்படுத்திடலாம். பக்தி தொண்டி சட்டத்திட்டங்களை பின்பற்றுதல், அதாவது ஆன்மீக குருவை வழி நடத்தல் 1, அதிகாலை விழுத்து 2, கோவில்கள் அதாவது சென்று பிரார்த்தனை செய்யுது, ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் ஜபிக்கிறது, விக்கிரக வழிபாடு, விக்கிரகத்துக்கு மலர் அர்ப்பணம் பண்றது, விக்கிரகங்களுக்கு பகவானுக்கு உணவு சமைக்கிறது, பிரசாதத்தை ஏற்று மதித்தல், தூய பக்தர்கள் வந்து பகவத்கீதையும் ஸ்ரீமத் பாகவதையும் கேட்டல். சோ இந்த 8 நிலை. இது தகுதி இல்லை, இது என்பது உத்தரவாதம். இது சொல்லப்பட்டிருக்கு இல்லைங்களா? இதுல சைத்தன்ய சரதாமல்ல ஸ்ரீ சைத்தன்ய சரதாமல்ல ஆதியில 17.22 சொல்லப்பட்டிருக்காங்க. என்ன சொல்ற பாத்தீங்கன்னா, காளிய கலவர் நமோ ரூபா கிருஷ்ணா அவதாரா நமோ ஹவிதா ஹையா சர்வ ஜெகத் நிஷரே அப்படின்னு சொல்லப்போ என்னன்னா, இந்த கலியுகத்தின் பகவானின் திருநாமமான ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் பகவான் கிருஷ்ணரின் அவதாரமாகவும் சொல்லப்படுது. இந்த திருநாமங்களை உச்சரிப்பதால் ஒருவன் பகவானுடைய நேரடியாக உறவு கொள்கிறான். அவ்வாறு செய்வன் எவனுமே நிச்சயமாக விடுதலை பெறுகிறான். இது சைத்தன்ய சரதாமல்ல ஆதியில 17.22 சொல்லப்பட்டிருக்காங்க. அப்ப ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்லப்படுறது பாத்தீங்கன்னா, கோடான வருஷத்துக்கு முன்னாடியே எல்லா வேதங்களையும் கொடுத்துக்கிறாங்க. 18 புராணங்களையும் கொடுக்கப்பட்ட இதே பகவத்கீதையில நம்ம விபூதி யோகத்துல பார்த்தோம் இல்லைங்களா? விபூதி யோகத்துல நம்ம பார்த்தோம், 10.25 பார்த்தோம். சரி, இப்ப நம்ம ஒரு 5 விதமான கேள்வி. இந்த 5 விதமான கேள்வியில என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு எளிமையானது. இது வந்து நம்ம அந்த 8 விஷயம் சொன்னோம் பாத்தீங்களா? இந்த 8 விஷயமே ரொம்ப எளிமையா இருக்கு அப்படின்னு சொன்னா நீங்க ஆம் போட்டுக்கலாம். நடைமுறைக்கு ஒத்து வருமா? இப்ப இந்த 8 நிலையும் வந்து உங்க நடைமுறைக்கு ஒத்து வருமா அப்படின்னா ஆம் போட்டுங்க, இல்லைன்னா இல்லைன்னு வச்சிருங்க. இது எனக்கு நம்பிக்கை ஏற்படுகின்றதா அப்படின்னு கேட்டா ஆம் போட்டுங்க. உங்களுக்கு இருக்குன்னா நாம் போட்டுங்க, இல்லைன்னா இல்லைன்னு போட்டுங்க. நான் நேர்மறையாக உணர்கிறேன் அப்படின்னு அத சொன்னதுல நேர்மறையாக நான் உணர்கிறேன்னா ஆம் போட்டுங்க, இல்லைன்னா இல்லைன்னு போட்டுங்க. இதனை முயற்சி செய்ய நான் தீவிரமாக உள்ளேன் அப்படின்னா நீங்க ஆம் போட்டுங்க. இப்போ இந்த 5ல வந்து 3 அல்லது அதற்கு மேல் இருந்தால் கண்டிப்பாக சப்தமாக பகவான் நாமத்தை உச்சரிக்கவும் அப்படின்னு ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்காங்க. இப்ப இந்த 5மே வந்து 4 கண்டிப்பா பண்ண முடியும், இல்ல 1. ஏன்னா எதிர்மறையான உணர்கின்ற போது அது நம்ம இல்லைன்னா சொல்ல முடியும், ஆம் சொல்ல முடியாது இல்லைங்களா? அது 4 தான். ஸோ 3க்கு 4 வரைக்கும் இருந்ததுன்னா ரொம்ப ஃபேண்டாஸ்டிக். ஸோ அப்ப நம்ம எல்லாருமே சேர்ந்து ஒரு சின்ன சங்கல்பம் எடுத்துக்கலாம். சங்கல்பம் எடுத்துக்கிட்டு ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் ஜபிக்கலாம். சொல்லமா எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா.
சரி, இது என்ன சொல்லப்படுதுன்னா பக்தியை பற்றி ஒழுக்க முறைகள். அதாவது அனநேய, இது வந்து பாத்தீங்கன்னா அனநேய பக்திக்கு அதை பண்ண முடியாம போகும்போது இது சாதாரண பக்தி. ஏன்னா அந்த அப்ப அது 33 சொல்றான் அர்ஜுன், கிருஷ்ணா காற்றை கூட குடியில் அடிச்சு வச்சிருங்க கிருஷ்ணா, ஆனா என்னோட மனதை கண்ட்ரோல் பண்ண முடியல கிருஷ்ணா அப்படின்றான். அதுக்கு ஆமான்னு சொல்றாரு பகவான், கொஞ்சம் கடினம் தான்றாரு, கஷ்டம்தான், ஆனா நீ பயிற்சி பண்ண பயிற்சி அது கண்டிப்பா உன்னால சாத்தியப்பட முடியும், உன்னால மொத்தம் எல்லாரும் முடியும்ன்ற. அப்போ அனநேய பக்தின்றது மனசை கண்ட்ரோல் பண்றது கொஞ்சம் கடினம் தான். அர்ஜுனுக்கே கடினம் நமக்கு எல்லாம் ஒண்ணுமே கிடையாது இல்லைங்களா, நமக்கு கொஞ்சம் கடினம் தான். சரி, அந்த பக்தி செய்ய முடியலன்னா பரவாயில்ல, இந்த பக்தியாவது கொடுன்ற. இது ஒழுக்க நெறிமுறை, இதையாவது நீ ஃபாலோ பண்ணுன்ற. பக்தில வந்து நிஷ்காம கர்ம யோகத்தை சொல்ற. அது இந்த ஸ்லோகம் மூலியமா நான் படிக்க போறோம், என்ன சொல்றான்னு பாப்போமா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, 10வது ஸ்லோகம். हरे कृष्णा प्रभु जी। अभ्यासे अभ्यसमर्थोऽसि मत्कर्म परमो भव मदर्थम् अभिकर्माणि कुर्वन् सिद्धिमवाप्स्यसि। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இன்னைக்கு என்ன யாருமே வரல, ரொம்ப பேர் இன்னைக்கு என்ன தெரியலையே, போறாங்களே. நேத்து வந்தவங்க கூட இன்னைக்கு வர காணும். நீ நல்லா இது அத்தியாயம் மாதாஜி எல்லாம். சரி, ஓகே, அவங்க யூடியூப்ல பார்ப்பாங்க போல இருக்கு, பார்ப்போம். பக்தி யோகத்தின் விதிகளை உன்னால் பயிற்சி செய்ய முடியாவிடில் எனக்காக மட்டுமே செயலாற்ற முயல்வாயாக, அது ஏனெனில் எனக்காக செயல்படுவதன் மூலம் நீ பக்குவ நிலைக்கு வந்து அடைவாய் அப்படின்றார். இப்ப முதல்ல அனநேய பக்தி சொன்னார், அப்புறம் 2வது சாதனா பக்தி, இப்ப நிஷ்காம கர்ம யோகத்தை சொல்றார். இப்ப கர்ம யோகத்துல நிஷ்காம கர்ம யோகம். அப்ப நிஷ்காம கர்ம யோகம் என்ன சொல்றது பாத்தீங்கன்னா, எனக்காக மட்டும் செயல்படுவாயாக என்றார், முயல்வாயாக என்றார். அந்த பயிற்சி, அதாவது பக்தி உன்னால கொடுக்க முடியலன்னு பரவாயில்ல, முடியாவிடில் எனக்காக மட்டும் செயலாற்ற முடியும், எப்படி எனக்காக செயல்படும் மூலம் நீ பக்குவ நிலைக்கு வந்து அடைவாய் என்று. இதான உண்மை இல்லைங்களா? நம்ம வந்து அந்த அந்த பயிற்சி பண்ண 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 நமக்கு என்ன ஆகும் பாருங்க, நிறைய விஷயம் நம்ம வந்து பக்குவம் அடைவோம் இந்த பயிற்சி பண்ணும்போது. அப்ப நமக்கு தேவையில்லாத விஷயங்கள் எதுவுமே நம்ம செய்ய மாட்டோம், எதுவுமே தேவையில்லாத விஷயங்கள் எதுவுமே நம்ம செய்ய மாட்டோம். பகவானுக்காக செய்ய ஒரு சின்ன விஷயம் பாருங்க. இப்ப நம்ம பெட்ல இருந்து தூங்கிட்டு எழுந்து வரும்போது நம்ம என்ன பண்ணுவோம், எடுத்த உடனே நம்மளை சுத்தப்படுத்துவதா நம்ம போவோம் இல்லைங்களா? அப்படியே நாம போய் பகவான் பூஜை அறைக்கு போக முடியுமா? போய் டக்குன்னு அந்த ஜபமாலை தொட்டு ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்ல முடியுமா? இல்ல ஸ்ரீமத் பாகவதம் பகவத்கீதை புக் எடுத்து படிக்க முடியுமா? நம்மளால படிக்க முடியாது இல்லைங்களா? அந்த அந்த செயல் நம்ம பண்ண முடியாது. ஆனா அது கொஞ்சம் கடினமா தான் இருக்கும் அந்த செயல். ஏன் சொல்லணும்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து இப்போ இங்க இருக்க நம்ம கோவில ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துங்களேன். இன்னைக்கு நடந்த சம்பவம் இன்னைக்கு, அது அவர் வந்து பிரம்மச்சாரி, அவருக்கு வேட்டி கட்டுறது தெரியல, பிரம்மச்சாரி தான். அவர் என்ன பண்ணிருக்காரு பாத்தீங்கன்னா, கிரகஸ்தம் கட்டுற மாதிரி வேட்டி கட்டின்னு இருக்காரு. இந்த கிரகஸ்தம் கட்டுவாங்க வேட்டி, அதை வந்து பஞ்சம் கட்டுவாங்க, அந்த மாதிரி கட்டின்னு இருக்காரு. அப்ப அவருக்கு புரியல, இந்த மாதிரி கட்டக்கூடாதுப்பா, அதை வந்து நீங்க வந்து பிரம்மச்சாரி, நீ அதனால பிரம்மச்சாரி வேட்டி அது வேற டைப் வரும், அந்த மாதிரி கட்டு சொல்லி கொடுத்தேன். ஆனா இன்னொருத்தர் வந்து டெல்லிக்காரவர், அவரு என்ன பண்றாரு, கிரகஸ்தம், அவரு என்னோட ஒரு 4 வயசு சின்னவரா இருக்கிறாரு. ஆனா அவரு பாத்தீங்கன்னா பிரம்மச்சாரி வேட்டி கட்டுகிறாரு, பிரம்மச்சாரி ஸ்டைல வேட்டி கட்டுகிறாரு. அவருக்கும் புரிய வைக்க வேண்டியதா இருக்கு, ஏன்னா அவர் தீட்சை அவர் வாங்கியிருக்கிறார். அந்த ஒழுக்க நெறிமுறையை ஃபாலோ பண்ணணும். பிரம்மச்சாரினா எப்படி இருக்கணும், ஒரு கிரகஸ்தனா எப்படி இருக்கணும், ஒரு சன்னியாசினா எப்படி இருக்கணும்னு நம்மளை பார்த்தவங்க கண்டுபிடிப்பாங்க. இவர் என்ன பிரம்மச்சாரின்னு இவர் நம்ம மாதாசிகளையும் பாத்தீங்கன்னா திருமணம் ஆனா பார்த்தோன்னு சொல்லிடலாம், அவனை பார்த்தா அந்த திருமணம் ஆயிடுச்சு. ஏன்னா நெத்தியில இங்க குங்குமம் வச்சிருப்பாங்க, நம்ம கழுத்துல வந்து அவங்க மாங்கல்யம் இருக்கும், இந்த மாதிரிலாம் இருப்பாங்க இல்லையா, அந்த கோலம் பார்த்து சொல்லிடலாம். அது மாதிரி இந்த கோவில்ல சேவை பண்றவங்க, அந்த கோவில் இருக்கிறவங்க வந்து சன்னியாசி யாரு, பிரம்மச்சாரிகள் யாரு, கிரகஸ்தன் யாரு அப்படின்றத பார்த்தோன்னே சொல்லிடலாம் அவங்க தோற்றத்தை வச்சு. இதெல்லாம் எப்படி வரும், சாதனா பக்தி. சாதனா பக்தி அந்த ஒழுக்க நெறிமுறையை ஃபாலோ பண்ணணும். இது என்ன சொல்றாரு, எனக்காக செயலாற்ற முயல்வாங்க, எல்லா விஷயமே பகவானுக்காக நம்ம செயல்படணும். அப்போ பக்தி யோகத்தின் விதிகளை 12.9
பயிற்சி செய்ய முடியாதது கிருஷ்ணருக்கு பக்திக்கான பிரச்சாரத்துக்கு அனுகூலமாக இருக்க வேண்டும். பிரச்சாரத்துக்கு எப்படி அனுகூலமா இருக்க முடியும்? இப்ப நீங்க இருக்கிறீங்க, பத்மபிரியா மாதாஜி இருக்கிறாங்க, சங்கரி மாதாஜி இருக்கிறாங்க, சிவகங்கை மாதாஜி, எவ்வளவு பேர் இருக்கோம் நம்ம இந்த டீம்ல இருக்கோம், கொஞ்சம் வராம இருக்கிறாங்க. நம்ம என்ன பண்ணலாம்னா அட்மின் சேவைக்கு நம்ம முயற்சி பண்ணலாம். இதை அவங்க கேட்க நினைச்சுக்கிறேன் நான். அதாவது இந்த மாதிரி கிளாஸ்ல இருக்கும்போது இப்ப அடுத்த லெவல், இப்ப நீங்க 2ஆம் லெவல் வந்துட்டு இருக்கீங்க, இப்ப அடுத்த 3ஆம் லெவல் போகும்போது கண்டிப்பா எல்லாருமே வந்து முதல் லெவல்ல போயிட்டு உங்களால முடிஞ்ச வரைக்கும் சேவை மனப்பான்மையோட பண்ணுப்பாங்க. உங்களுக்கு டைம் இருந்தா உங்களால பண்ண முடியும். 2வது டைம் இருந்தது கண்டிப்பா பண்ணுங்க, தவிர்க்காதீங்க. ஏன் சொல்றாருன்னா பகவான் வந்து பண்றதுல நம்ம சொன்னாரு இல்லையா, இந்த கீதை யாரெல்லாம் உபதேசம் பண்றாங்களோ, கீதை யாரெல்லாம் உபதேசம் தான் அது நாம நம்மதான் படிச்சுட்டு இருக்கோம்னு கிடையாது. இப்ப நீங்க கேட்கறதே வந்து பெரிய புண்ணியம் அது. அதே மாதிரி நீங்க சேவை மனப்பான்மை பண்றது அதை விட பெரிய நன்மை அது. நம்ம எதிர்பார்த்து செய்யல, நம்ம செஞ்சா புண்ணியம் நம்ம செய்யல, எதிர்பார்ப்பு இல்லாம நம்மளுடைய சேவை நம்ம கொடுக்குறோம் பகவானுக்கு. அதுதான் பகவான் ஆச்சாரியர் பயிற்சி செய்ய முடியாது கிருஷ்ணர் பக்திக்கான பிரச்சாரத்திற்கு அனுகூலமான இருக்க வேண்டும். இந்த பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கோம், அவங்க பிரச்சாரத்துல நீங்க கூட மாறி இருந்து நமக்கு ஹெல்ப் பண்ணா ரொம்ப நல்லா இருக்கும். எனக்காக மட்டும் செயலாற்ற முயல்வாய் ஆகின்ற மத் கர்மா பரமே பாவ பலன், அதாவது பார்த்தீங்கன்னா நீ பக்குவ நிலைக்கு வந்து அடைவாய் அப்படின்ற பரமே பவ பலன் அப்படின்ற. நம்ம வந்து அந்த நம்மளுடைய எல்லா கர்மமும் நம்ம பகவானுக்கு பண்ணிட்டு செய்யாவிடில் அப்படின்னு சொல்லும் போது பண்ண வெளிப்புற, அதாவது வெளிப்புறங்கள் அனைத்துமே கிருஷ்ணருக்காக செயல்படும். இந்த மாதிரி வெளித்தோற்றங்கள் நம்முடைய செயல்கள், புலனுடைய செயல்கள், நம்ம இதெல்லாம் பார்ப்போம். அதை வந்து பகவானுக்காக நம்ம அந்த சேவை மனப்பான்மை பண்ணும், கிருஷ்ணருக்காக செயல்பட்டு நீ பக்குவ நிலைக்கு வந்து அடைவா என்ற இந்த 3 விதமான சாராம்சம் மூலியமாக இல்லைங்களா. இந்த இடத்துல இந்த ஸ்லோகத்துல நம்ம 9வது அத்தியாயம் ராஜ வித்யா ராஜ குவியோத்தை சொன்னோம் பார்த்தீங்களா, படித்தோம். 9வது ஸ்லோகத்துல 27வது பதம் இது. அது என்ன சொல்றதுன்னா, குந்தியின் மகனே எதையெல்லாம் நீ செய்கின்றாயோ அப்படின்றார். எத்கரிசோ எத் அஸ்வினிசின்றா அப்படி பாத்தீங்கன்னா எதையெல்லாம் நீ செய்கின்றாயோ, எதையெல்லாம் உண்ணுகிறாயோ, எதையெல்லாம் நீ படைக்கிறாயோ, எதையெல்லாம் நீ கொடுக்கின்றாயோ, எந்த தவங்கள் எல்லாம் நீ செய்கின்றாயோ அதை எனக்கு அர்ப்பணமாக செய்வாயாகன்னு சொன்னாரு 9வது அத்தியாயத்துல 27வது பாடத்துல. அது என்ன சொல்ற அடுத்த ஸ்லோகம் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, ஒரு இலையோ கொஞ்சம் போல ஒரு கிளாஸ்ல தண்ணி ஊத்திட்டு ஒரு இலை போட்டு வச்சா போதும், ஒரு பூ, ஒரு சின்ன ஒரு பழம், உன்னால முடிஞ்சு செய். எதுவுமே பண்ண முடியல, தண்ணி வச்சு ஒரு துளசி இலை போட்டு விட்டுரு, அவ்வளவுதான், அது போதும் அப்படின்றது. சோ இது வந்து எல்லா பலனையும் பகவானுக்கு நாம் அர்ப்பணம் பண்ணிடணும். இப்ப நிறைய பேர் கோவில்ல போனா இப்பெல்லாம் நிறைய பேர் பாத்தீங்கன்னா பகவான் கிட்ட போய் வேண்டும் போது கொடுக்கும் போது தேங்காய் பழத்தை கொண்டு போய் கொடுக்கும்போது சாமிக்கு அர்ச்சனை பண்ணிடுங்கன்னு சொல்லுவாங்க. சில பேர் என்ன சொல்லுவாங்க, என்னங்க சாமிக்கு என்னங்க அர்ச்சனை பண்றது, நமக்கு அர்ச்சனை பண்ணிக்கலாங்க, நம்ம கோத்திரம் நட்சத்திரம் எல்லாம் சொல்லி அர்ச்சனை பண்ணலாங்க, நம்ம பேரை சொல்லி சங்கல்பம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அது வந்து அனநிய பக்தி வராது, அது அனநிய பக்தி வராது. பகவானுக்கு தெரியும் நீ என்ன சங்கல்பம் எடுத்துதான் தெரியும், பகவானுக்கு தெரியும் நம்ம என்ன கர்மம் பண்ணமோ அதுக்கேற்ற மாதிரி நமக்கு கிடைக்க போகுதுன்றது அவருக்கு தெரியும் இல்லைங்களா. அதை முறியடிக்கணும், அந்த விதியை மாற்றணும், நம்மளால முடியாது. நம்ம வந்து அனநிய பக்தி கொடுக்கணும், கலங்கமற்ற பக்தி கொடுக்கணும். பகவான் மையப்படுத்தி செயல்படும் போது ஆட்டோமேட்டிக்கா அந்த இதெல்லாம் விதியை கூட மாற்ற முடியும் நம்மளால. அதுக்கும் நிறைய விஷயங்கள் பண்றாரு இல்லைங்களா. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா 11வது ஸ்லோகம் மாதாஜி சகாம கர்ம யோகா இதை பத்தி சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, 11வது ஸ்லோகம் படிக்கிறீங்களா? हरे कृष्ण प्रभुजी। अतैदत् अप्यक्तोऽसि कर्तुम् मद्योगम् आश्रितः सर्वकर्म फलत्यागं तत कुरु यतात्मवान्। हरे कृष्ण। என்னை பற்றி இத்தகைய உணர்வினும் உன்னால் செயலாற்ற முடியாவிடில் உனது செயலின் எல்லா விளைவுகளையும் தியாகம் செய்து ஆத்ம நிலை பெற முயற்சி செய்கின்றார். அதாவது 11வது ஸ்லோகத்துல இது சகாம கர்ம யோகா. அங்க 10ல என்ன சொன்னார், நிஷ்காம கர்ம யோகம் சொல்றார். நிஷ்காம கர்ம யோகம் சொல்லும் போது என்ன சொல்றாங்க 10 புரிஞ்சுங்க, எல்லா செயலுமே எனக்காக செய்கின்ற. இதுல வந்து என்ன சொல்றாரு பாருங்க,
உன்னை செய்கிற எல்லா விளைவுகளையும் தியாகம் செய்கின்ற. அங்க நீ செய்யற செயல பகவானுக்காக செய்யணும். இது நீ செஞ்ச செயல் எல்லாமே பகவானுக்கு தியாகம் பண்ணணும். இப்ப நம்ம தானத்தை பத்தி நம்ம நிறைய படிச்சிருக்கிறோம் லெவல் 1ல. இனி படிக்க போறோம். தானத்தை பத்தி நிறைய படிக்க போறோம். தான தர்மம் பத்தி படிக்கிறோம் இல்லைங்களா? இந்த தியாகத்தை பத்தி சொல்றேன், அது சொல்ல வர. இந்த மகாபாரதத்துல வந்து தானம் வந்து அதிகமா கொடுக்குறோம் யாரு? கர்ணன் சொல்றாங்க, ஆனா உண்மையில அர்ஜுனன் தான். அர்ஜுனன் கொடுக்கறது தெரியாது. அதாவது எல்லாமே சொல்லுவாங்க, எடுத்தோன்னு சொல்லுவாங்க கர்ணன் தான் சொல்லுவாங்க இல்லைங்களா? நம்ம நிறைய படிச்சுக்கலாம், நம்ம டப்புன்னு சொல்லிடுவோம் கர்ணன் தான் சொல்லுவாங்க. ஆனா கர்ணன் வந்து தானம் கொடுக்குறாரு, தானம் கொடுக்கணும் இல்ல, அவர் தர்மத்தை கொடுக்கல, தானம் தான் கொடுத்தாரு. ஆனா அர்ஜுனன் வந்து தன்னோட தர்மத்தை கொடுக்குறான். இதுதான் டிஃபரெண்ட். தானத்துக்கும் தர்மத்துக்கும் உள்ள வித்தியாசமே அதுதான். இப்ப பகவான் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா கவச குண்டலத்துல தானம் கொடுக்குறான். அவர் தானம் தான் கேட்கிறாரு பகவான். தர்மம் கொடுன்னு கேட்கல, அவர் தானம் தான் கேட்கிறாரு. அதான் அவன் கவச குண்டலத்தை தானத்தான் கொடுத்தான். அவன் தர்மம் என்னன்னா அவன் பகவான் கேட்கறதுமே கொடுத்துக்கணும். அவன் உத்தம கதி அடிஞ்சிருப்பான் இல்லைங்களா? சோ அந்த தான தர்மத்துக்கு அதான் வித்தியாசமே. இது தியாகம் எது சொல்லப்படுதுன்னா, எதிர்பார்ப்பு இல்லாம பகவானுக்கு அது தியாகத்தை பண்ணணும். இதுதான் நம்மளுக்கு தர்மம். அது தியாகம் தான் நம்மளுக்கு தர்மம். நம்ம பிள்ளைகளுக்கு எப்படி நம்ம பண்றோம்? நம்ம தர்மத்தை தான் நாம் பண்றோம். ரொம்ப அழகா அந்த பிள்ளைகள் நல்லா நல்வழியில படிக்க வைக்கிறோம். நல்வழியில அவங்களுக்கு வந்து ஒரு உத்தியோகம் வாங்கி கொடுக்குறோம். அவன் காலை நிக்க வைக்கிறதுக்கு என்னெல்லாம் முயற்சி பண்ணா அதெல்லாம் முயற்சி பண்ணணும். அது வந்து தியாகம். அதுதான் நம்மளுக்கு தர்மம். அது நம்ம கடமைன்னு சொல்லவே கூடாது. கடமை சொன்னாலும் எதிர்பார்த்து செய்யறதுதான் கடமைன்னு சொல்லப்படுது. அது என்னுடைய தர்மம் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி செய்யணும். அப்போ நம்மளுடைய செயல் எல்லாமே பகவானுக்கு நம்ம தியாகம் பண்ணணும். ஆனா 10ல என்ன சொன்னாரு? எல்லா செயலுமே என்ன மையப்படுத்தி செய்யலுன்ற, என்ன நினைச்சு செய்யன்ற, எனக்காக செய்யன்ற அந்த செயல். அதுக்கு இதுக்கு நிறைய வித்தியாசம் இருக்கு. எனக்காக செய்யறதுக்கும் தியாகம் பண்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு. சாப்பிடும் போது கூட சரி, கிருஷ்ணா இது நீ கொடுத்த சாப்பாடு, இந்த உணவு உன்னுடைய உன்னால கிடைச்ச உணவு இல்லைங்களா? நம்ம காசு சம்பாதிக்கிறோம், காசு போய் பணம் கட்டி நம்ம ஒரு ரேஷன் மளிகை சாமான் வாங்கி வரோம், வாங்கி வீட்டில் சமைக்கிறோம். அந்த மளிகை சாமான் எப்படி வருது? நம்ம காசு கொடுத்து வாங்குறோம் சரி, அந்த மளிகை சாமான் வர்றது உருவாக்குறது எத்தனை பேரு? சத்திரியன், வைசியன், சூத்திரன், இந்த 4 வர்ணங்களை சேர்ந்தாலும் அந்த தானியமே நமக்கு கிடைக்குது இல்லைங்களா? அது அந்த வர்ணத்தை உருவாக்குறது யாரு? பகவான் தான். அந்த பிரசாதத்தை உருவாக்குறது யாரு? தானியங்களை உருவாக்குறது யாரு? பகவான் தான். ஸோ அப்ப நம்ம வாயில அந்த நம்ம பிரசாதத்தை வாய் வைக்கும்போது கூட சரி, அங்க பகவானுக்கு ஆஃபர் பண்ணா கூட சரி, நெய்வேத்தியம் பண்ண பிரசாதம் நம்ம கையில வந்தா கூட சரி, அப்ப நாம என்ன பண்ணணும்? கையில ஒரு ஜலம் விட்டுக்கிட்டு அந்த பகவான் அந்த அன்னத்துக்கு பகவானுடைய பிரசாதத்துக்கு சுத்தப்படுத்திட்டு ஹரே கிருஷ்ணா சொல்லி வாயில போடணும். இதுதான் தியாகம். இதுதான் நம்முடைய கர்மம் இல்லைங்களா? ஸோ அதுதான் நம்மளுக்கு தர்மமா இருக்கணும். ஸோ அந்த பக்தி கொடுக்க முடியல, அந்த செயலியை நம்ம மையப்படுத்தி பண்ண முடியல. அது ரொம்ப ஈஸியா பண்ண முடியும். இது நிஷ்காம கர்ம யோகத்தை. நீ எழுந்தீங்களா கிருஷ்ணா, உட்காருங்களா கிருஷ்ணா, தூங்குறீங்களா கிருஷ்ணா, எழுந்துக்கும் போது கிருஷ்ணா, எதையெல்லாம் படைக்கிறோம், எதையெல்லாம் உருவாக்குறீங்களோ கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணா, அவ்வளவுதான். ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே தியாகம் பண்ணணும். இது சகாம கர்ம யோகம். அப்போ ரொம்ப அதாவது 10ல உன்னால பயிற்சி பண்ண முடியாது, அதாவது நிஷ்காம கர்மயோகத்தை பண்ண முடியாம உங்களது செயல எல்லா விளைவுகளும் தியாகம் செய்து ஆத்மாவை நிலை பெற முயற்சி செய்கின்ற ஆத்ம சுத்தத்தை நம்ம பண்ணும். ஆத்ம சுத்தம், சர்வ கர்மா, பல தியாகம், இந்த தியாகத்தை நம்ம பண்ணணும் சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. இது நம்ம சில பொருள் பாடம் கொடுத்துருவா, விளக்க முடியாது. வாழ்க்கைக்கான பாடம் இந்த ஸ்லோகத்துக்கானது. பகவான் கிருஷ்ணர் பல்வேறு மாற்று வழிகளை வழங்கி நாம் முன்னேறுவதற்கான உற்சாகத்தை அளிக்கிறார். நீங்கள் ஒப்பீட்டு செய்து கொள்ளுங்கள் அப்படின்றார். நீங்களே ஒப்பீட்டு செய்து கொள்ளுங்கள். நிறைய மாற்று வழி கொடுக்குறாரு. இப்ப என்ன சொன்னாரு? அனநிய பக்தி கொடுக்கிறார், சாதனா பக்தி கொடுக்கிறார், நிஷ்காம கர்மயோகத்தை கொடுக்கிறார், சகாம கர்மயோகத்தை கொடுக்கிறார், தியாக யோகத்தை கொடுக்கிறார். எவ்வளவு அற்புதமா கொடுத்துக்கிறாரு.
அப்போ முழு கடவுளான கிருஷ்ணர் பரந்த மனப்பான்மை உடையவர். எதையும் கொடு, அனைவரும் அரவணைக்கக்கூடியவர், பாரபட்சமற்றவர். அவர் பகவத்கீதையின் இந்த மனநிலை ஏற்றுக்கொண்டால் சமுதாயத்தில் ஆக்கப்பூர்வமான மாற்றம் இருக்கு. ஆக்கப்பூர்வமான மாற்றம் கண்டிப்பா ஏற்படும். இப்போ நம்ம வேற ஒரு மார்க்கத்தை பத்தி நம்ம பேசணும் அவசியம் இல்லை. ஆனா இங்க நம்மளுடைய நம்ம வாழ்ற இடத்துலயே நிறைய மார்க்கம் உள்ளவங்க இருக்காங்க. வேற ஒரு மார்க்கத்துல இருக்கிறவங்க அவங்க செயல்பாடு பாருங்க. சண்டே வேணா ஒரு புக்கு தூக்கி அடைவாங்க, போவாங்க, அவங்களுடைய புனித ஸ்தலத்துக்கு போறாங்க. தவறு இல்லை, போறாங்க. அவங்க செயல்பாடு கரெக்டா போவாங்க. சண்டே கண்டிப்பா போய் ஆகணும்னுவாங்க, போய் அங்க போய் அட்டன் பண்ணுவாங்க. அதே மாதிரி இவங்க மற்ற இன்னொரு மாசத்துல இருக்கவங்க அந்த வெள்ளிக்கிழமான கரெக்டா பண்ணுவாங்க. அது 5 வேலை சொல்லுவாங்க. அவங்களுக்கு கண்ட்ரோல், இப்படி எல்லாம் பண்ணணும், இப்படிலாம் இருந்தாதான் நீ, இல்லைன்னா நீ இல்லை அப்படின்றதான் ஒதுக்கி வச்சிருவாங்க. ஆனா நம்முடைய சனாதன தர்மம் அப்படி கிடையவே கிடையாது. நமக்கு அந்த சுதந்திரம் கொடுத்துருக்காரு பகவான். அது தெரியாம நிறைய பேர் நம்ம மார்க்கத்துல வெளியே போறாங்க. நம்மளுடைய சனாதன தர்மத்தை தெரியாம அறியாம போறாங்க. அது அந்த இது நல்லா இருக்கு, இது நல்லா இருக்கு, அதை போய் சேர்றாங்க, உணராம இருக்கிறாங்க இல்லைங்களா? நம்ம அதான் பகவான் சொல்றாங்க, என்ன சொல்றாங்க பாருங்க. அதாவது முழு கடவுள் பகவான் கிருஷ்ணர் பரந்த மனப்பான்மையுடைய அவரை எல்லாரையும் அரவணைக்குள்ள பாரபட்சமே கிடையாது பகவானுக்கு. ஒரு இடத்துல ஒரு கோவில்ல பாத்தீங்கன்னா ஜனம் நிக்குது, நிறைய ஜனம் நிக்குது, ஏகப்பட்ட ஜனம் எழுதுறாங்க. அப்போ ஒருத்தர் கேட்கறான், பணக்காரன் விஐபி எல்லாம் உன்னை பார்த்துட்டு உள்ள போறாங்க, உடனே போறாங்க, மணிக்கணக்கா நின்று இருக்கோம் இங்க, உன்னை பார்த்துட்டு நின்று இருக்கோம். ஆனா அவன் ஒரு விஐபின்னு சொல்லிட்டு போறான். மனுஷன் என்ன, அவன் உடம்புல என்ன ரத்தம் ஓடுது, அது என் உடம்புல ரத்தம் ஓடுது. அவனுக்கு எப்படி 2 கை இருக்குது, எனக்கு 2 கை இருக்கு. ஆனா என் கர்மா நான் இங்க நிக்கிறேன், அவன் கர்மா உள்ள போறான். இதுல ஏற்றத்தாழ்வு இருக்க கிருஷ்ணா அப்படின்றான். இதுல ஏற்றத்தாழ்வு இருக்கு கிருஷ்ணா அப்படின்னு. ஆனா பகவான் சொல்றாரு, அருமையா விளக்கம் கொடுக்கிறார். இங்கதான் பாரபட்சமே இல்லாம கொடுக்கிறார் பகவான். அடே மானிடா, அவன் என்னதான் பார்க்க வரான், அவன் என்ன பார்க்க வரான், ஆனா நான் அவனை பார்க்கல, நான் உன்னதான் பார்த்துட்டு இருக்கேன்ற. ஏன்னா நான் 2500 வருஷம், 4000 வருஷம், 1000 வருஷம், 500 வருஷமா ஒரே இடத்துல நின்று இருக்கேன். என்ன சாதாரணமா என்ன நினைச்சிட்ட, ஒரு கல்லுன்னு நினைச்சிட்டாங்க, ஒரு விக்கிரகம் நினைச்சிட்டீங்க. எனக்கும் உயிர் இருக்கு, எனக்கும் ஆத்மா இருக்கு, எனக்கும் நான் பார்த்தீங்கன்னா நிச்சயமானவன் அப்படின்னு கீதையில சொல்றது இல்லையா? நான் அப்படிப்பட்டவன். இவ்வளவு நாள மணிக்கணக்கா உனக்கா காத்துட்டு இருக்கேன். நீ சில நேரம் காட்டுறதுல உன்னால அவ்வளவு சகிப்புத்தன்மை இல்லாம இருக்கிறியே. உடனே விஐபி பாஸ், அந்த பாஸ் வேணும், இந்த பாஸ் வேணும் வாங்கிட்டு உடனே கோயிலுக்கு போயிட்டு உடனே கோயில் நிக்க கூடாது, உடனே முடிச்சு ஓடிக்கணும். ஆனா பகவான் என்ன சொல்றாரு, நீ மணிக்கணக்கா நின்னுங்க, நான் உன்னதான் பார்த்துட்டு இருக்கேன். அவன் விஐபி வரான், செல்வந்தர் வரான், என்ன பண்ணான், பணத்தை வாரி வச்சுட்டு அவன் பாட்டு என்ன பண்றான், பார்த்துட்டு போறான், என்ன பார்த்துட்டு போறான். நான் அவனை பார்க்கவே இல்லை, நான் உன்னதான் பார்த்துட்டு இருக்கேன். பகவானுக்கு அந்த பாரபட்சம் கிடையாது. இவன் செல்வந்தரை, இவன் ஸ்லோகம் படிப்பேன், இவன் ஞானி, இவன் டாக்டர், இவன் இன்ஜினியர், அதெல்லாம் பகவானுக்கு கிடையாது. பாரபட்சமே இல்லை பகவானுக்கு, இல்லைங்களா? இப்ப பகவத்கீதை இந்த மனநிலை ஏற்றுக்கொண்டால் சமுதாயத்தில் ஆக்கப்பூர்வமான செயலை நம்ம கண்டிப்பா மாற்றம் ஏற்படணும். சரி, இந்த இடத்துல தியான யோகம், ஞான யோகம் சொல்லுவார் பாப்போமா? ஹரே கிருஷ்ணா. 12வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஸ்ரேயோ ஹி ஞானம் அப்யாசாத் ஞானாத் ஞானம் விசிஷ்யதே தியானாத் கர்ம பல தியாகாத் சாந்திர் அனந்தரம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. இப்பயிற்சியினை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாவிடில் ஞானத்தை விருத்தி செய்வதில் உன்னை ஈடுபடுத்திக்கொள். இருப்பினும் ஞானத்தை விட தியானம் சிறந்தது. மேலும் தியானத்தை விட செயலின் பலன்களை தியாகம் செய்தல் சிறந்தது என்றார். ஏனெனில் இத்தகைய தியாகத்தினால் மன அமைதி அடைய முடியும். இப்ப நம்ம இப்ப அப்பா இறந்துட்டாரு, அவருக்கு திதி கொடுக்கணும். நீ திதி கொடுக்குற நாள் வந்துடுச்சு. நம்ம என்ன பண்றோம், பகவான் நினைச்சு நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு 10 பேருக்கு 20 பேருக்கு எவ்வளவுக்கோ நம்ம கையில உள்ள பொருளாதாரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம அவங்களுக்கு அன்னதானம் பண்றோம். அதுல மன திருப்தி அடையணும். பாத்தீங்களா?
இல்லைங்களா? தியாகம் பண்றோம். நம்ம அது கொடுத்தாலே நம்ம தியாகம் பண்றோம் இல்லைங்களா? அதுதான் ரொம்ப சிறந்தது. அந்த உணர்வு நம்ம இருக்கணும். அம்மாக்காக கொடுக்குறோம், அப்பாக்காக கொடுக்குறோம் இல்ல, எப்பவுமே கொடுக்கணும். அது எப்பவுமே நம்ம கொடுக்கணும். அது மாதிரி செல்வம் சேர்ந்துகிட்டே இருக்கும். இந்த பகவத்கீதை படிச்ச பிறகு முதல்ல திரும்ப சொல்றேன், என்ன மையப்பற்றி சொல்றேன்னு நினைக்காதீங்க. நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா சில நேரத்துல நம்ம நம்ம நிறைய கப்பலை வேலை செய்யும்போது அவ்வளவு காசு சம்பாதிச்சுட்டு இருந்தோம். பிசினஸ் பண்ணும்போது நிறைய ஸ்ட்ரகிள் வரும், பிரச்சனைகள் வரும். ஒரு நேரம் என்கிட்ட காசு சுத்தமா கிடையாது, அந்த மாதிரி நிலைமை இருக்கு. ஆனா உட்காந்துட்டு பாகவதம் படிக்கிறது, இந்த மாதிரி பிரச்சாரம் பண்றது, இந்த மாதிரி சேவை எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். ஓகே, இந்த மாதிரி சேவை நான் பண்ணிட்டு இருக்கேன். என்கிட்ட கையில சுத்தமா காசு கிடையாது. என்னடா பண்றதுன்னு சொல்லிட்டு சரி பார்ப்போம், பகவான்கிட்ட ஒப்படைச்சு நம்ம கூட நம்ம வேலையை பார்ப்போம், நம்ம வேலையை பார்க்க கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி நான் பாட்டு விட்டுட்டு நான் பாட்டு வேலை பார்த்துட்டு இருக்கேன். பாத்தீங்கன்னா அது மறுநாள்ல இருந்து நான் யார்ட்டையும் கேட்கல. ஒரு சில பேர்ட்ட கேட்பேன், விருப்பப்பட்டவங்க கேட்பேன், கொடுத்தாங்கன்னா யூஸ் பண்ணிப்பேன், அது மாதிரி பண்ணு. அப்போ கொடுத்தா அது கேட்காமே கொடுத்தாங்க எனக்கு. அவங்க நான் கேட்கவே இல்லை, அவங்க கிட்ட பைசா கொடுன்னு கேட்கவே இல்லை, அவங்க தான் கொடுத்தாங்க. அது மாதிரி அக்கௌண்ட்ல இருந்து செக் வருது, பேமெண்ட் வருது, அது மாதிரி வந்துகிட்டே இருக்கு. ஆனா உண்மையா எதிர்பார்க்கவே இல்லை. இது உண்மையை நிஜமா சொல்லலாம், உண்மையை எதிர்பார்க்கவே இல்லை அந்த மாதிரி பணம் வரும்னு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு அளவுக்கு அப்படியே போயிட்டு. ஏன்னா நம்ம கிட்ட பணம் இல்லைன்னு நினைச்சு நம்ம கலங்கவே கூடாது. நம்ம வேலை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும். இல்லாம இருந்தா கூட சந்தோஷம் நினைச்சுக்கணும். அதை கண்டிப்பா அவர் கொடுப்பாரு, அவர் செய்வார். அவருக்கு அந்த கருணை இருக்கு பகவானுக்கு. ஏன்னா நம்ம ஒழுக்கமா இருக்கிறோம் இல்லைங்களா? நெறிமுறையோட நம்ம செயல்படுறோம். அகர்ம பணிகள் நம்ம செயல்படுறோம், விகர்மால செயல்படலாம். அதனால விகர்மா செயல் பண்றவங்க தான் பயப்படுவான், அகர்மா செயல்படுறோம் பயப்படவே மாட்டான். விடுங்க, நம்ம கர்மா நமக்கு என்ன கிடைக்குதோ கிடைக்கும், அது பகவானுடைய அருளால கிடைக்கும். துன்பம் வந்தாலும் அது பகவான் தான் கொடுத்தாரு, நம்ம பண்ண கர்மம் வந்தது, அந்த துன்பத்தை நம்ம ஹாப்பியா ஏற்றுக்கு போயிடணும் அப்படின்றதான் இல்லைங்களா? அதுதான் தியாகத்தை என்ன சொல்றாரு பாருங்க. அது என்ன சொல்றாரு, போன பயிற்சி, அதாவது சகாம கர்ம யோகத்தை உன்னால பண்ண முடியலனாலும் பரவாயில்ல, ஞானத்தை விருத்தி செய்து உன்னால் ஈடுபடுத்திக் கொள்கின்றார். ஞானத்தை விருத்தினா என்ன பண்ண முடியும்? வேதங்களை படிக்கிறது, உபநிஷங்களை படித்து. அந்த ஞானத்தை விட தியானம் சிறந்தது. தியானம் என்ன? ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் படிக்கிறது. பகவானை படிச்சு நம்ம ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் பண்ணி தியானம் பண்ணணும், பகவானை மையப்படுத்தி தியானம் சிறந்தது. மேலும் தியானத்தை விட, தியானம் இருக்கு இல்லையா, அதை விட சிறந்ததுன்னு பாத்தீங்கன்னா தியாகம். போன ஸ்லோகத்துல படிச்சோம் இல்லையா, சகாம கர்மயோகத்துல. அதாவது உன்னுடைய செயல் எல்லாமே, செயலோட பலன், நீ என்ன செஞ்சீங்களோ அந்த பலனை எதிர்பார்த்தீங்களா, அந்த பலன் பாத்தீங்களா, அந்த பலனையும் தியாகம் பண்ணணும். ஸ்ரீமத் பாகவதத்துல 6வது காண்டத்துல சொல்லப்பட்டிருக்கு. என்ன சொல்லப்பட்டுன்னா, நம்மளுடைய வருமானம், இப்ப நம்ம ஒரு மாசத்துக்கு 1 லட்ச ரூபாய் சம்பாதிக்கணும்னு வச்சுங்களேன். இது ஸ்ரீமத் பாகவதம் சொல்லப்பட்டது. 1 லட்ச ரூபாய் வருதுன்னா 50,000 ரூபாய் தனியா எடுத்து வச்சிடணும். அது நம்மளுக்கு இல்லைன்னு வைக்கணும், நம்மளுக்கு கிடையாது அந்த 1 லட்ச ரூபாய். அந்த 50,000 தான் நமக்கு. அந்த 50,000 நம்ம குடும்ப செலவு பார்த்துக்கணும், குழந்தைங்களுக்கு கல்வி செலவு பார்த்துக்கணும், இதெல்லாம் பார்த்துக்கணும். நம்ம செலவு எடுத்துக்கணும் அந்த 50,000. மீறி 50,000 அதாவது நம்ம குடும்பத்துல நிறைய பேர் அண்ணன் தம்பிங்க, அக்கா தங்கச்சிங்க, உறவினர்கள்லாம் கஷ்டப்படுற குடும்பம்லாம் இருக்காங்க. நம்மளால முடிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், அது ரொம்ப விஷயம். ஏன் சொல்ல வரணும்னு வச்சுங்களேன், நிறைய பேருக்கு அது புரிய மாட்டேங்குது. கல்யாணம் பண்ணிக்கிட்ட உடனே அவங்க யாரும் இவங்க யாரும், ஐயோ என் தம்பி அவன் வேற, நான் வேற ஆளு, என் அக்கா வேற ஆளு, நான் வேற ஆளு அப்படின்னு நினைக்கிறாங்க. நல்லா புரிஞ்சு, இது கருடப்பான்னு சொல்லப்பட்டிருக்காங்க. நம்ம ரத்த பந்தம் உறவுக்கு பாத்தீங்களா, ரொம்ப இம்பார்ட்டன்ட் அது. அவங்க எல்லாம் அந்த மரியாதை கொடுக்கணும் அவங்களுக்கு. காரணம் என்ன பாத்தீங்கன்னா, ரோட்ல போறவங்க, இப்ப எங்கேயோ வழியில நிக்கிறவங்க, இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா கூட அந்த ஆத்மாவுடைய போயிட்டு இருக்கும். நம்ம கூட ரொம்ப நெருக்கமா பேசுறாங்க தெரியுங்களா, ஒரு ரோட்ல போகும்போது க்ளோஸா பேசுறாங்க பாத்தீங்களா, கண்டிப்பா நமக்கும் அவங்களுக்கும் ஒரு பந்தம் இருக்கு. ஏதோ ஒரு பிறவில நாம அவங்களுக்கு நன்மை செஞ்சிருப்போம், ஏதோ ஒரு காக பேசியிருப்போம். அதனால்தான் இந்த மாதிரி நம்ம ஒரு பேச நிலைமை இருக்குது. இது நான் சொல்லல, வேதம் சொல்லுது. ரோட்ல போறவங்களே ஒரு பந்தம் நமக்கு இருக்குன்னு சொல்லுது. நம்ம கூட பிறந்தவங்களுக்கு, நம்ம சொந்த பந்தத்துல, ரத்த பந்தத்துல உள்ளவங்க, நம்ம கூட சொந்தக்காரங்க எல்லாம் பாத்தீங்கன்னா, நம்ம 7 ஜென்மம் வரைக்கும் நம்ம எல்லாமே டிராவல் பண்ணுவோம். 7 ஜென்மம் வரைக்கும் முன்னாடி
அப்படிப்பட்ட உறவை வந்து நாம என்னைக்குமே உதாசீனப்படுத்தவே கூடாது. அவங்களும் நம்மளால முடிஞ்ச வரைக்கும் நம்ம கிட்ட இருக்கிற பணத்தை கொஞ்சம் பேர் கொடுக்கலாம், இல்லாதவங்களுக்கு கொடுக்கணும். இதை விட வேற பெரிய உங்களுக்கு வேற எதுவுமே கிடையாது. ஏன்னா அவங்க எல்லாமே 7 ஜென்மம் நம்ம கூட டிராவல் ஆனோம். இப்ப பாருங்க, நம்ம ராமபிரானுக்கு லட்சுமணபா வந்தார், கிருஷ்ண பரமாத்மாவுக்கு பலராமனா வந்தார். இங்க வந்து பாருங்க சைத்தன்ய மகாபிரபுக்கு வந்து நித்யானந்தரா வந்தார். இது எல்லாமே யார்? ஆதிசேஷன் தானே. அது மாதிரி நம்ம சொந்த பந்தத்துல வரவங்க எல்லாருமே வந்து அந்த பந்தத்தோட வந்துட்டே இருப்பாங்க. அவங்களால நம்மளால முடிஞ்ச வரைக்கும் நம்ம உதவி பண்ணணும். அதுதான் தியாகம். அந்த 50% நம்ம தியாகம் பண்ணணும். அந்த 50% இல்லாதவங்களுக்கு கொடுக்கணும். கோவிலுக்கு ஏதாவது நம்மளால முடிஞ்ச நிதி கொடுக்கணும். இந்த மாதிரி பகவத்கீதை கிளாஸ் எடுக்கும்போது பாருங்க, இந்த கிளாஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது உங்களால முடிஞ்ச வரைக்கும் தியாகம் பண்ணுங்க, இல்லைங்களா? அந்த மாதிரி அந்த உணர்வுல நம்ம செயல்படுறோம். இது ஸ்ரீமத் பாகவதம் சொல்லப்படுது. நான் கோயில் நிதி கொடுக்கறது நான் உங்களை யாரும் கம்பல் பண்ணல. அது உங்களால முடிஞ்சா செய்யல. அதை கொடுத்தனா யாரும் நீங்க கொடுக்கணும் யாரும் கம்பல் பண்ண மாட்டாங்க. அது யாரும் அவங்கவுங்க ஸ்டைல், அது அவங்களோட இஷ்டம் அது. ஆனா ஸ்ரீமத் பாகவதம் இதுதான் சொல்லுது, நம்ம சொந்த பந்த ரத்த பந்தத்துல என்னைக்குமே விட்டு கொடுக்கூடாது. ஏன்னா அது ஒரு கதை கூட சொல்லலாம் பாத்தீங்களா. இந்த வயசுல இந்த காலகட்டத்துல இப்ப நானும் என் மனைவி இருக்கோம்னு வச்சுங்களா, நானும் என் மனைவி இருக்கோம். முன்னாடி இப்ப எல்லாம் விட்டுடுங்க. இப்ப நானும் என் மனைவி இருக்கேன்னா, நான் இறக்கும் தருவாயில இருக்கேன். நான் வந்து இறக்கும் தருவாயில வரேன். அந்த நேரத்துல என் மனைவியை நினைக்கிறேன், அவளுக்கு 4 குழந்தை இருக்கு. அந்த குழந்தைய அவளை காப்பாற்றணுமே, அவளை கரை சேர்க்கணுமே, இந்த மாதிரிலாம் இருக்காளே, அவ இவ்வளவு கஷ்டப்படுறாளேன்னு நான் நினைச்சு உயிர் விட்டுறேன். யாரும் நான் உயிரை விட்டுறேன். என் மனைவி மேல பாசத்துல வச்சு நான் உயிரை விட்டுறேன். அடுத்த பிறகு நான் என்ன சொல்றேன் பாத்தீங்கன்னா, நான் பெண்ணாவே பிறக்கிறேன். இது ஸ்ரீமத் பாகவதத்துல 9 கண்டத்துல சொல்லப்பட்டிருக்காங்க இந்த கதை. அந்த மன்னருக்கு வந்து பாத்தீங்கன்னா, மன்னர் நினைக்கிறாரு அவருக்கு வந்து நிறைய மனைவிகள் இருக்காங்க. நிறைய மனைவிகள் இருக்கும்போது ஒரு மனைவி மட்டும் ரொம்ப பாசமா வச்சிருக்கிறாரு. மற்ற மனைவிகளும் பாசம் இருக்கு. எல்லாருக்கும் 10 குழந்தை 100 குழந்தை இந்த மாதிரி இருக்கு. ஆனா அந்த ஒரு மனைவிக்கு மட்டும் கொஞ்சம் இயலாமைன்னா வந்து கொஞ்சம் அவங்க ரொம்ப ஆக்டிவா இருக்க மாட்டாங்க. ஆனா அவங்களுக்கு வந்து இது ரொம்ப பிடிக்கும். அந்த அம்மாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 15 குழந்தை இருக்கு அவருக்கு. அவர் நினைக்கிறாரு இந்த குழந்தைய எப்படி அவர் கரை சேர்ப்பா அப்படின்னு நினைச்சிட்டே உயிர் விட்டுறாரு. கடைசியில என்ன ஆச்சு பாரு, அடுத்த பிறகு பெண்ணாவே பிறக்கிறார். பெண்ணாக பிறந்துட்டு அவர் என்ன பண்றாரு பாத்தீங்கன்னா, ஒரு நல்ல ஒரு மகான் குடும்பத்துல பிறக்கிறார். குடும்பத்துல பிறந்து பெண்ணா பிறக்கிறார். அப்ப அவருக்கு என்ன பண்றாங்க, ஒரு ஞானிக்கு வீட்டுல கல்யாணம், அவரு சித்தர், அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சத்திரியன், ஒரு ராஜா. அவனுக்கு இந்த பெண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. போன ஜென்மத்துல அண்ணா இருந்தவர் பெண்ணா பிறந்தாரு. இந்த பெண்ணை வந்து என்ன பண்ண, ஒரு சத்திரியனுக்கு திருமணம் பண்ணி வைக்கிறாங்க. ஆனா அந்த பெண்ணு அங்க போன பிறகு பாத்தீங்கன்னா, அவர் நல்ல ஒரு பலசாலி, ஒரு நல்ல ஒரு சத்திரியன், அதாவது நல்ல ஒரு நாட்டை நல்ல வழிநடத்தக்கூடியவர், அந்த மாதிரி நிலையில இருந்தார் அவரு. கடைசியில என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு சண்டையில வந்து ஒரு இறக்கும் சூழ்நிலை வந்துடுச்சு. இவங்க பெண்ணா பிறந்துட்டாங்க இல்லையா, ஆனா இருந்து பெண்ணா பிறந்தவங்க அந்த கணவர் மேல ரொம்ப பிரியம். ஏன்னா உடல் தான் ஆரோக்கியம் தவிர, ஒரு நிமிஷம் இருங்க, அதே கிருஷ்ணா கொஞ்சம் இருங்க. நான் அந்த பெண்ணெல்லாம் மாறி இருக்காங்க அவங்க, ஆனா சூட்சம் உடல் மாறல. சூட்சம் உடல் மாறவே இல்லை, சூதர் உடல் தான் மாறி இருக்கு. பொண்ணு ஆனா மாறிக்க தவிர, ஆனா வந்து அகங்காரம் இருக்கு, மனம் இருக்கு, அந்த புத்தி, இது மூணுமே மாறாது இல்லையா. அந்த போன குரல் அதே குணம் தானே வரும் இங்க. ஆனா இவர் என்ன பண்ண, பெண்ணாதான் பிறந்திருக்கிற தவிர கணவர் மேல அதிகமா பார்த்து வச்சிட்டார். அப்ப அவரு இறக்குறாரு. இந்த அம்மா என்ன பண்ணுது, இந்த ஆத்மா, நான் இந்த பெண்ணு சொல்ல மாட்டேன், ஆத்மா தான் சொல்லுவேன். என்ன பண்ணுது, அந்த தீயில போய் விழ போகுது. உடனே நாரத முனி பிடிக்கிறாரு, பிடிச்சு கேட்கிறாரு, எதுக்கு தீயில விழ போற அப்படின்னு. அப்ப நான் சொல்றாரு, என் அம்மா சொல்லுது, இது மாதிரி என் கணவர் உயிர்கான கணவர் என்ன அப்படிலாம் பாத்துக்கிட்டாரு, என்ன ஒரு நாட்டு சக்கரவர்த்தியா மக்களுக்கு எல்லாம் நல்லா பாதுகாப்பு கொடுத்தாரு, அவர் இல்லாம நான் ஏன் வாழணும் அப்படின்றாரு. அப்பதான் நாரத முனி விளக்கம் கொடுக்குறாரு, அதே நீ வந்து இவன் வந்து உனக்கு கணவனே அல்ல, நீ வந்து இந்த உடலுக்குள்ள ஆளு நீ கிடையாது. போன ஜென்மத்துல நீ ஒரு ஆணா பிறந்த, அவனும் நீ கிடையாது. இனி பிறக்க போற பத்தியா, அதுவும் நீ கிடையாது. ஆத்ம தத்துவத்தை ரொம்ப அழகா விளக்குறாரு.
அதனால உன்னுடைய லைஃப வந்து பகவானுக்கு மையப்படுத்தி செயல்பாடு பண்ணுன்ற ரொம்ப அழகா விளக்கம் கொடுக்குறாரு. அப்ப நாம என்னெல்லாம் செய்யறோமோ கண்டிப்பா நம்ம அதுக்கேற்ற உறவு கிடைக்கும். அப்போ அந்த பந்தம் வருது பார்த்தீங்கன்னா, நம்மளோட உறவு முறைகள் அது என்னைக்குமே நம்மளை விட்டு போகவே போகாது, வந்துகிட்டே இருக்கும். 7 ஜென்மமானா வந்துகிட்டே இருக்கும். நமக்கு இந்த பிறகு நம்ம பையனா பிறந்திருக்கான், நாளைக்கு அந்த அவன் பையன் வயிற்றுல நம்ம பேரனா பிறப்போம், இல்லைன்னா அவனுக்கு மகனாக பிறப்போம் நாம, இல்லைங்களா? இல்ல நம்ம அண்ணன் வயசுல நம்ம அண்ணன் வயசுல உள்ள அண்ணன் பசங்களுக்குள்ள பேரனா பிறப்போம். பந்தம் அது. அதனால நம்ம சொந்தக்காரங்களை என்னைக்குமே நாம இழக்கக்கூடாது, தவறா நினைக்க கூடாது. அதை நினைச்சா நமக்கு வந்து அந்த பந்தத்தை வந்து நமக்கு அதுக்குள்ள கருமா நம்ம அனுபவிப்போம். நான் சொல்ல கருடப்பநாதன் சொல்லுது, உபநேசங்கள்ல ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்காங்க. அதனால சொந்த பந்தத்துக்கு நம்ம இல்லாதவங்களுக்கு கண்டிப்பா நம்ம கொடுத்து ஹெல்ப் பண்ணணும். இதுதான் தியாகம். இதுதான் பகவான் சொல்றாரு இந்த இடத்துல. அதாவது உன் செயல்களை பலன்களை தியாகம் செய்கின்ற. அப்ப தியாகம் செய்து சிறந்தது எனில் இனி தியாகத்தினால் மன அமைதி அடைய முடியுன்ற. இந்த வாழ்நாளிலே உனக்கு மன அமைதி அடைய முடியுன்ற. அப்ப அந்த மாதிரி பக்தி நம்ம பகவானுக்கு நம்ம கொடுக்கணும், இல்லைங்களா? சரி, நம்ம இதோட 12ஆம் அத்தியாயத்தை முடிச்சுக்கிறோம். எனக்கு அந்த இன்னொரு கிளாஸ் இருக்கு இல்லையா, அதுக்குள்ள போக வேண்டியிருக்கு. ஹரே கிருஷ்ணா. இதோட நம்ம கிளாஸ் வந்து திங்கட்கிழமை தான் கிளாஸ். நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய வேலை தான் இருக்கு. இப்பவே ஜட்ஜா கூப்பிட்டாங்க, போக முடியல. அதனால நாளைக்கு கோவில ஏகப்பட்ட பேர் வராங்க. விசேஷம் நாளைக்கு இங்க வந்து கர்நாடகாவில வந்து பாத்தீங்கன்னா மேங்களூர்ல வந்து நாளைக்கு தான் இங்க வந்து கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடுறாங்க. லோக்கல்ல ரொம்ப சிறப்பா கொண்டாடுறாங்க. அதனால நிறைய வேலைலாம் இருக்கு. நாளையில திங்கட்கிழமை தான் கிளாஸ். பாப்போமா? ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பத்தராய கிருப சிந்தேவ சர்வநாம பாவனிய வைஷ்ணவ நம நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌரவ பக்தவந்து கி ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரி ஹரி, ஹரே ராம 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 ஹரி ஹரி. ஓம் ஜெய் கிருஷ்ணா. ஏதாவது டவுட் இருந்தா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு.